Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna. சரி, மங்களாச்சாரம் ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னும் எல்லாம் வராம இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சல்லாபய சக்தி குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய நமோதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபர்த்திகம் ஹே கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே காந்தா ராதா காந்தா நமஸ்துதே அப்தஹாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தானேஸ்வரி வானுசுதேவி பிரியமானி ஹரிப்ரியே வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதினானா பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम कृष्ण. गुरुக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 1ல ஹரே கிருஷ்ண மக்கள். ஹரே. நாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 28 அதுல இருந்து நம்ம பார்க்க வேண்டி இருக்கு இல்லைங்களா? ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கிறோம். இனி பகவான் அர்ஜுனோட அதாவது இறக்க குணத்தினால அவனுக்கு என்னென்ன பந்தப்பட்டிருக்காருன்றத நாம இனி வரும் ஸ்லோகத்துல நம்ம 46ஆவது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம இதை தெளிவா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ராம हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्णा. இன்னைக்கு 29வது பதத்துல இருந்து நம்ம பார்க்க வேணும். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? 29வது பதம் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் தான் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கவா பிரபு? படிங்க மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபு. பதம் 29. அர்ஜுன வாச்ச திருஷ்வேமம் ஸ்வஜனம் 28 சாரி 20. பதம் 29. வேபதுஷ்ச ஷரீரே மே ரோம ஹர்ஷஸ்ச ஜாயதே காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் த்வக்ஸைவ பரிதஹ்யதே. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பதத்துல வந்து அதாவது போன பதம் நம்ம என்ன பார்த்தோம்? அதாவது அவனை இரக்க குணத்துல பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அந்த இரக்க குணத்தினோட நம்ம என்ன அதுல பாதிப்பு என்ன அடைஞ்சாரு அப்படின்னு இந்த பதம் மூலியமாக நம்ம பார்த்தோம். 28ல இருந்து அவருடைய 5 விதமான குணாதிசயங்களை நம்ம பார்க்கிறோம். அது ஏன் பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ இனி வர ஸ்லோகத்துல நம்ம அதை பத்தி விரிவா படிக்கலாம். இதுல என்ன சொல்றாரு பாருங்க. என் உடல் முழுவதும் நடுங்குகிறது, மயிர்கூச்சரிகிறது. அதே என் வில்லாலான காண்டீபம் கையிலிருந்து நழுங்குறது.
தோல் எரிகிறது அப்படின்றார். சோ இது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எப்படி நடக்கும் பாருங்களேன், இல்லைங்களா? இது நிகழ்வு எப்படி நடக்கும்? இப்ப நம்ம வீட்டுல வந்து நம்ம மனைவியோ கணவனோ யாரோ வீட்டுல உறவினர்களை நம்ம ரொம்ப நெருங்கின உணர்வு, இப்ப நம்ம பிள்ளைகளா இருக்கலாம், மகளா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனை யாரோ நம்ம நெருங்கின உறவினர் சார்த்த பந்தம். சோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பாத்தீங்கன்னா, அந்த கோபம் வரும்போது தன்னை அறியாமவே கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சோம், பேச்செல்லாம் ஒரு மாதிரி, அத என்ன சொல்றது, அந்த மாதிரி என்ன ஆழ் மனசுல இருந்து எல்லா பிரச்சனையும் ஒண்ணு ஒண்ணா வெளியே வரும். அது இயற்கை தானே, இல்லைங்களா? அதுதான் பகவான் என்ன சொல்வார் பாத்தீங்கன்னா, எல்லா ஒரு இது வந்து கோபம் மட்டுமே என்னைக்குமே நான் படாம நம்ம கோபத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலன்னா நம்ம அடிமனசுல இருந்து ஆழ் மனசுல இருந்து இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே நமக்கு வந்து வெளியே நாமளே பேச ஆரம்பிச்சிருவோம். நம்ம பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் கூட வரும். அதோட பிரதிபலிப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒண்ணும் இல்லை, ஒரு டிவி சீரியல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ரேடியோல ஒரு நிகழ்ச்சி கேட்டு இருக்கோம், இல்ல ஒரு மொபைல்ல ஏதோ ஒரு பாட்டு சாங் கேட்டு ஏதோ ஒரு ஸ்டோரி வச்சு கேட்டு இருக்கோம், ஒரு நாவல் படிக்கும், ஏதோ ஒரு விஷயங்கள் பௌதிகமான விஷயங்கள் நாம செயல்படும் போது, அதை படிக்கும் போது, அதை கேட்கும் போது, அதை பார்க்கும் போது நாம நினைப்போம் அது சினிமா தானே, டிவி சீரியல் தானே, இது ஸ்டோரி தானே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு நினைப்போம். ஆனா அது நம்மள அறியாமவே நம்ம மைண்ட்ல ரெக்கார்ட் ஆயிடும், கம்ப்ளீட்டா ரெக்கார்ட் ஆயிடும். இதுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு சிஸ்டம் இருக்கும், ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு. அந்த கம்ப்யூட்டர்ல பாத்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்ம சேவ் பண்றதை நம்ம என்ன பண்ண டெலீட் பண்ணிடலாம். ஆனா அது ஹார்ட் டிஸ்க்ல எல்லாமே சேவ் ஆகும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அது சேவ் ஆகும். அதான் அதோட மைண்ட், அதோட இது செட்டிங். அதே மாதிரிதான் நம்ம மைண்ட்ல எல்லா விதமான சேவ் ஆயிடும். ஆனா நமக்கு மறதி கொடுத்துட்டார் பகவான். இதே அத்தியாய இதே பகவத்கீதையில சொல்றார் பகவான், நமக்கு மறதியும் கொடுத்துட்டார் பகவான். அந்த மறதி இல்லைன்னா ஹார்ட் டிஸ்க் மாதிரி தான் நம்ம இருக்கும். அப்போ இந்த கோபம் வரும்போது தான் நமக்கு அந்த எல்லா விதமான பிரச்சனையும் நம்ம அப்படியே வெளியே கொண்டு வரும், நம்மள அறியாமவே கொண்டு வரும். இது கோபத்து மாத்திரம் இல்ல, இந்த கோபப்படுறது விஷயம் மாத்திரம் இல்ல, நம்ம மனசு சங்கடமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம எண்ணங்கள் வந்து தப்பு தப்பா போக ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இத பண்ணா நல்லா இருக்குமா, இத பண்ணா கெடுதல் வருமா அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஓரமா உட்காந்து நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து அந்த பழைய நினைவுகள் அந்த நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும் எல்லாமே. அதுதான் பகவத்கீதையில பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா 16வது அத்தியாயத்துல அந்த தெய்வீகமான குணங்கள் அசுர குணங்களை சொல்றார். அதே மாதிரி 14வது அத்தியாயத்திலையும் பாத்தீங்கன்னா, அதாவது ஞான யோகத்துல 2வது அத்தியாயம் அந்த 14லயும் சொல்றார். ரசோ குணத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா சுயசரிதை படிப்பாங்க, சுயசரிதை ரொம்ப ஆர்வமா படிப்பாங்க. அதே ரசோ குணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா திகில்கட நாவல்கள், அதாவது தேவையில்லாத கதைகள், இது மாதிரிலாம் படிப்பாங்க, விரும்பி படிப்பாங்க. அது ரசோ குணத்துல. அப்ப அந்த மாதிரி படிக்கிறவங்க, அந்த சீரியல் பாக்குறவங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரசோ குணம் சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும் நமக்கு. ஒரு டிவி சீரியல்ல இப்ப நடிச்சுட்டு இருக்காங்க, ஒரு சோகமா நடிக்கிறாங்க, இல்ல ஒருத்தனை போய் ஏதாவது பண்ணணும், தப்பா பண்ணணும், இது பண்ணும் போது அது நம்ம அப்படியே உள்வாங்கும், நம்மள அறியாம உள்வாங்கும். அதனால்தான் இந்த இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு அதிகமான பற்று. ஏன்னா எழுத்தாப்புல இருக்க தாத்தா இருக்கிறாரு, மாமா இருக்கிறான், அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறான், நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லா உறவினர்லாம் இருக்கிறாங்க. இந்த சைட்லயும் அது மாதிரி இருக்காங்க. அது இதை கேட்க அத அந்த அந்த எல்லாம் பார்த்த பிறகு அவன் எப்படி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? கை காலம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கும் அதே கதிதான். இப்ப நம்ம ஒரு பாயிண்ட் சொன்னோம்ல, 4 விதமான விஷயங்கள் சொன்னோம். தன்னுடைய பிள்ளை தவறு செஞ்சுட்டு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்டனை வாங்கி கொடுப்போமா, இல்லைன்னா அவனை வந்து அவன் இஷ்டத்துக்கு விட்டுருவோமா? அவன் இஷ்டத்துக்கு விடலான்னு சரி, அந்த தண்டனையில காப்பாத்தணும்னு நினைப்போம், யாரா இருந்தாலுமே அப்படிதான் செய்வாங்க, இல்லைங்களா? ஆனாலும் அவனை தண்டனை வாங்கி தரணும்னு நினைக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா சாத்வீகமா இருப்பாங்க. சாத்வீகமானா ஏன்னா அந்த அந்த பிரச்சனையில இருந்து அவன் வந்து மீண்டு வரக்கூடாது, அந்த பிரச்சனையை அனுபவிக்கணும். அவன் அவன் பண்ண பிரச்சனையை அவன் அனுபவிச்சுதான் ஆகணும். இதுதான் ஆன்மீகம், இதுதான் சனாதன தர்மம். இல்ல அவனை எப்படியா காப்பாத்திடணும், அவனை எப்படியா இது பண்ணிடணும், ஏதாவது செஞ்சு கிஞ்சு பண்ணணும் அப்படின்னு ஒரு கல்லூரியில போய் சீட்டு வாங்கினா கூட சரி, அதாவது பணம் கொடுத்து சீட்டு வாங்கறது கூடாது, அதுவும் அபத்தம் தான். அதுவும் அந்த குழந்தை எப்படியாவது நம்ம தள்ளி விட்டுணும், புஷ் பண்ணி
மேல ஏற்றி விட்டோம்னு நம்ம நினைப்போம். இதுவும் ஒரு ஆத்மாவை சித்திரவதை பண்றதுதான். அவனுக்கு என்ன ஞானம் வருமோ அந்த ஞானத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பிள்ளை படிப்பாங்க. ஆமா, நம்ம சொல்ல வேண்டிய கடமை, இதை செய்யுங்க, இதை படிங்க, நல்லது, நல்லா இருப்பீங்க சொல்றது கடமை அது. ஆனா அந்த ஆத்மா எது செய்யுதுன்றத நாம தீர்மானிக்க முடியாது. அந்த ஆத்மா தான் தீர்மானிக்கும். அது ஒரு குறிப்பிட்ட வயசு, அது காலில் நிக்கிற வரைக்கும் நாம ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அது சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நாம விட்டுறணும். இது வேதத்துல அதான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பிள்ளைகளை பாருங்க, டாக்டர் படிச்சிருப்பான். டாக்டர் படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வக்கீலை படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவன் காலில் நிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனாலும் அவனுக்கு நம்ம கைட்னஸ் கொடுக்குறோம், ஒரு அறிவுரை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்ம அவனை துன்புறுத்துறோம். அதுவும் பாவம், அதுவும் ஒரு அறியாமை தான். சோ இந்த மாதிரி செய்யும் போதுதான் பாத்தீங்கன்னா தவறுகள் நிறைய நடக்கும். அது ஏன்னா அந்த குழந்தை மேல அதிகமான நம்ம பற்று வச்சிடறோம், பாசம் வச்சிடறோம். அதே குழந்தை கொஞ்ச நேரம் ஒரு சில டைம்ல நம்மள மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சிடும், நம்மள திட்ட ஆரம்பிச்சிடும். அப்ப நமக்கு டக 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 கைகாலெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும், நமக்கு ப்ரெஷர் வந்துடும், ப்ராப்ளம் வந்துடும். அதே அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே இருந்து, வா செயலையும் செய், நான் உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன், நீ எல்லாம் செய், உன்னால முடியும்னு சொல்லிட்டு நாம அதை இது பண்ணிக்கிட்டே இருந்தா போதும், உனக்கு என்ன வருமோ செய், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஏதாவது ஒரு வகையில நம்ம, ஏன்னா நம்ம வளர்த்த விதம் அந்த மாதிரிதான் இருக்கும். நம்ம வளர்த்த விதம் வச்சுதான் அந்த குழந்தை வரும். இதெல்லாம் நிறைய இருக்கு, விரிவா படிப்போம். இதெல்லாம் 13ஆம் அத்தியாயத்துல விரிவா வரும் இதெல்லாம். ஹரே கிருஷ்ணா. இது ஏன் நடுங்குதுன்னா பற்று, அதிகமான பற்று. இந்த 30வது பாத்தியம் படிச்சுட்டு இந்த 28, 29, 30 இதுக்குள்ள சாராம்சம் என்னன்னா இரக்க குணம். அர்ஜுனுடைய இரக்க குணத்தை பார்க்கணும். ஏன் இரக்க குணம் வருதுன்றத இப்ப நாம விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 30வது பதம். ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 30. நச சக்னோம் யவஸ்தாதும் பிரமதீவ சமே மனஹ நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இனியும் என்னால் இங்கு நிற்க முடியாது. என் மனம் குழம்பி என்னை மறுக்கின்றது. கேசி என்ற அசுரனை அழித்தவரே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்களை நான் காண்கிறேன் அப்படின்றான். இப்போ அந்த 3 பதத்திலையும் வந்து பாருங்க, அவனோட இயலாமையை சொல்றான். இரக்க குணத்தினால அந்த இயலாமை வருது அவனுக்கு, இல்லைங்களா? சரி, இந்த இடத்துல கேசி என்ற அசுரனை அழித்தவரே, அதை கொன்றவரே அப்படின்னு சொல்றான் பகவான அர்ஜுனன் வர்ணிக்கிறான். ஏற்கனவே விடிச்சி அடையாதவரேன்னு சொன்னான், இல்லைங்களா? எந்த பதத்துல சொன்னா? 21வது பதத்துல சொன்னான். இந்த ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம அதுதான் ஒரு பேனா பேப்பர்ல நோட் பண்ணீங்க. எந்தெந்த இடத்துல அர்ஜுனன் பகவானை வர்ணிக்கிறான், பகவான் அர்ஜுனன் என்ன வர்ணிக்கிறார் அப்படின்றத நம்ம நோட் பண்ணிக்கணும். சரி, இந்த இடத்துல கேசி என்ற அசுரனை அடித்தவரே அப்படின்னு அர்ஜுனன் வந்து கேட்கிறான், சொல்றான், பகவான வர்ணிக்கிறான். கேசினா அந்த அசுரனுக்கு வந்து கேசி அசுரன்னா அது யாரு? அவரை பத்தி அந்த அசுரனை பத்தி தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்சே சொல்லலாம். அந்த குதிரை முகம் கொண்ட அசுரனும். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. இப்ப அந்த கேசி அசுரன் என்பது, கேசின்றது ஒரு குதிரை வடிவத்துல வந்து பகவானுக்கு தொல்லை கொடுக்கிறார் அந்த அசுரன் வந்து. அது யாரால் அனுப்பப்பட்டது? கம்சனால அனுப்பப்பட்டது, இல்லைங்களா? அதுக்கப்புறம் பகவான் விடுவாரா அவனை? அவருடைய கை காலெல்லாம் இரும்பு மாதிரி இருக்கும். அவரோட கை காலெல்லாம் வாயிலே ஒரு குத்து குட்ட உடனே அந்த வாயில உள்ள குத்துன உடனே உள்ள போய் கை மாட்டிக்கிட்டு வாயெல்லாம் பிச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி பலசாலியா இருப்பார் பகவான். எத்தனை வயசுல? 8 வயசுல. 8 வயசு, 9 வயசுலயும், 6 வயசுல இருக்கும்போது கூட ஒரு அசுரனை கொல்லுவார். 6 வயசுல இருக்கும்போது, 8 வயசுல இருக்கும்போது ஒரு அசுரனை கொல்றாரு. இது எல்லாமே யார் பண்றா? கம்சன் அந்த மாதிரி பண்றான். அந்த கேசி என்ற அசுரனை அந்த குதிரை வடிவில வந்து, அந்த குதிரை வடிவத்துல உள்ள அசுரன் பாத்தீங்கன்னா, அந்த குதிரையோட முடி இருக்கும் பாத்தீங்களா, முடின்னு சொல்லுவாங்களே, சும்மா அப்படி அப்படியே வரான், பயங்கரமா வருவான். அதெல்லாம் படிச்சு பாருங்களேன். அது இந்த புக்கு ஒண்ணு விக்குது. அதாவது இந்த புக்கை வாங்குங்க, இது கிருஷ்ணா புக்குன்னு சொல்லுவாங்க. இந்த புக்கை வாங்கி படிங்க. இது நம்ம கோவில்லே கிடைக்கும் உங்களுக்கு. அதை நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த புக்கோட விலை வந்து எனக்கு கரெக்டா தெரியல. இது வந்து சில பிரபுபாதா எழுதின புக்கு. அது பகவானுடைய வைபவம், அவருடைய லீலை உள்ள புக்கு.
இதெல்லாம் படிங்க. இதெல்லாம் டைம் கிடைக்கும் போது ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்கி படிங்க. ஓகேங்களா? சரி. இப்ப கேசி அசுரனை கொண்டு அப்ப அந்த கேசி அந்த அந்த அரக்க அசுரன் என்ன பண்றான், வரான். அப்படி சும்மா அப்படி அப்படி அப்படியே பயங்கரமா வரான். அந்த இடம்லாம் நடுங்குது அப்படியே. அதுவும் சவுண்ட் வேற பயங்கரமா கர்ஜிச்சுன்னு வருது அந்த அந்த அசுரன். பகவான் என்ன பண்ற, இவன் நினைக்கிறான் அந்த அசுரன் சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு காலத்து ஒரு அந்த காலை வச்சாவே தர அப்படியே உள்ள பூமி பொழக்குது. அந்த அளவுக்கு அவன் பலசாலியா இருக்கிறான். பகவான் கிட்ட வந்து காலை அவன் காலால மெரிக்க வருவான் குதிரை வடிவத்துல வந்து. பகவான் அவனை காலை புடிச்சுப்பாரு. புடிச்சுக்கிட்டு சும்மா சுத்துவாரு. ஸ்வைட்டி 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 தூக்கி அடிப்பாரு பாருங்க. ரொம்ப லாங்ல 10 மைல் 15 மைல் தள்ளி போய் விழும். அந்த அளவுக்கு பகவானுடைய பலசாலி பலம் அந்த பிராயத்துல இருக்கும்போது. ஏன்னா பகவான் இல்லையா? ஸோ அதுல வர்ணிக்கலாம். இந்த புக்ல நல்லா ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வாங்கி படிங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம 2வது வர்ணனை படிச்சுட்டோம். யாரோ அர்ஜுனன் வர்ணிச்சது விடிச்சி அடையாதவரே கேசியே அப்படின்னு 2 இதுல படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? இன்னும் என்ன சொல்றான்னு பார்ப்போம். சரி, இப்ப நம்ம இந்த பகவத்கீதைக்குள்ள வருவோம். இப்ப இந்த 3 ஸ்லோகத்திலையும் என்னென்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே எப்படி கைகள் நடுங்குகிறது, வாய் உலர்கிறது, உடல் அதாவது முழு உடல் நடுங்குகிறது, மயிர் வந்து கூச்சிருக்கிறது, கரங்கள் வந்து பாத்தீங்கன்னா காண்டீபம் எல்லா கையில் இந்த பொருள்லாம் நழுவும். அந்த சரமம் அந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்லாம் பாருங்க அப்படியே எரியுது, இதுக்கு எரியுது. நமைச்சல் இருக்குது அவருக்கு. கால்லாம் நிற்க முடியல, மனம் குழம்புகிறது. இந்த 8 விதமான செயல்பாடு இயல்பா நம்ம எல்லாருக்கும் வரும். ஏன்? மன அழுத்தம். இது மன அழுத்தத்தோட அறிகுறி. மன அழுத்தம் நம்ம வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த ப்ராப்ளம் எல்லாம் வரும்போது நமக்கு கண்டிப்பா மன அழுத்தம் வரும். அதனால உடல் உபாதைகள் நமக்கு ப்ராப்ளம் வரும். அதுக்கு மூல காரணம் என்ன? இதெல்லாம் வர மூல காரணம் என்ன? நம்மளுடைய பற்று. என்ன பற்று? அளவுக்கு அதிகமாக பற்றுதல். அளவுக்கு அதிகமான பற்றுதல் ஆபத்தானது. அது நம்மை இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்தி நம் புத்தியை பேதலிக்க செய்து. நான் பொருள் மேல மாத்திரம் சொல்ல, ஒரு உயிர் மேல கூட பற்று இருக்கக்கூடாது. அதிகமான பற்று இருக்கக்கூடாது. பற்று இருக்கணும், அதிகமான பற்று இருக்கக்கூடாது. அப்ப அதிகமான பற்றுன்னா இப்ப இந்த கயிற்றை முடிச்சு போட்டா கழட்ட முடியாம ஒரு முடிச்சு அந்த மாதிரி ஆயிடும் நம்ம லைஃப்ல. ரொம்ப பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். நம்ம பிரிட்டிஷ்காரன் சொல்லுவாங்க, ஆங்கிலேயன் தான் சொல்லுவாங்களாம். அதாவது நாங்கெல்லாம் எங்க சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து நாங்க அப்படிதான் வளர்ப்போம். அவங்க இஷ்டம் அது, அவங்க லைஃப் அவங்க. என் வீட்டுல அவங்க அதாவது இப்ப இன்னைக்கும் அமெரிக்காவில பாத்தீங்கன்னா 2 ஆம்பளை பிள்ளை இருக்கும், 2 பொம்பளை பிள்ளை இருந்தா கூட சரி, அந்த வீட்டுல அப்பா அம்மா இருந்தா கூட சரி, அவங்க அந்த அந்த 2 பேரும் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. பசங்களோ பொண்ணுங்களோ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும். இன்னைக்கு யூஎஸ்எல்லாம் அந்த அந்த சிஸ்டம் இருக்கு. பிரிட்டிஷ்காரன் சொல்லுவான், நாங்கெல்லாம் வந்து அப்படிதான் வளருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அது அறியாமையில இருக்காங்க. அது அது வந்து அது ஒரு ஃபேமிலியோட இதே வராது இல்லைங்களா? ஆனா நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஸ்டைல வேற ஸ்டைல். நம்ம எல்லாம் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. ஒரு நம்ம அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல 20 பேர் 30 பேர்லாம் வாழ்வாங்க. எல்லா கிராமங்களிலும் பெரும்பாலும் அதெல்லாம் ஒரு 150 வருஷம் 200 வருஷம் 500 வருஷம் முன்னாலும் அப்படிதான் வாழ்ந்தாங்க. நான் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இதுல கார் நிக்கோபார்னு சொல்லிட்டு அந்தமான்ல நான் ஷிப்ல வேலை பார்க்க முடியும். கார் நிக்கோபார்ல வந்து அந்த அந்தமான்ல வந்து யாரும் அந்த அந்த ஐலண்ட்ல யாருமே போக முடியாது. ஆனா நாங்க போனோம். யாருமே கூட நேவல் பிளேஸ் அது. அது வந்து ரொம்ப ரகசியமான இடம் அது. ஸோ அந்த இடத்துல எங்க கூட வேலை செய்யற ஆளுக்கு ஒரு ஆளுக்கு இந்த இடத்துல ஏதோ அடிபட்டுடுச்சு. அடிபட்டனால அப்படி பெருசா வீங்கி போச்சு. அப்ப அதனால எமர்ஜென்சி அங்கிருந்து போனோம்னா திருப்பியும் போர்ட் பிளேர் வரணும், இல்லைன்னா அக்பே வரணும், இல்லைன்னா அந்த சைட்ல போனா இந்திரா பாயிண்ட், இந்த மாதிரி ரொம்ப 4 வரி இந்த மாதிரி இடத்தெல்லாம் போக வேண்டியிருக்கு. ரொம்ப லாங்ல போகணும். பக்கத்துல கார் நிக்கோபார் இருக்கு. சரி, இந்த ஐலண்ட்ல போன்னு கேட்டா அப்போ என்ன சொன்னாங்க, இது மாதிரி இருக்கு, உடம்பு சரியில்லை, அடிபட்டிருக்கு, வீங்கி போச்சு, உயிருக்கு போராடிக்கிறார் அப்படின்னு. ரொம்ப வேதனையாகுது, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. சரி வாங்க உள்ள என்ட்ரா ஆகுங்கன்னு சொல்லிட்டாங்க. வெளியெல்லாம் வரக்கூடாது, என்ட்ரான்னு. அந்த இடத்துல நாங்க என்ட்ரான பிறகு அந்த ஆளுக்கு அது சரி பண்றதுக்கு கேட்ட ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றோம். அது வந்து நேவல் பிளேஸ். அது அந்த ஹார்பருக்குள்ள உள்ள போயிட்டோம். அது உள்ளார அங்க காட்டுவாசிகள் இருக்காங்க. காட்டுவாசிகள்னா அவங்க எல்லாம் வந்து காட்டுவாசி சொல்ல முடியாது. அங்கே பூர்வீகம் மக்களுக்கு அவங்க யாருன்னா நம்ம தமிழ் பேசுற ஆளுங்க. அவங்க எல்லாம் வந்து 500 600 1000 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க. அவங்க எல்லாம்
அங்க இருக்கிறாங்க. அவங்க கடை வச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பம் மட்டும் அங்க வாழுது. ஒரு 300, 250 குடும்பம் மட்டும் வாழுது. ஸோ அந்த ஊர்ல போய் நாங்க இறங்கி போய் பார்த்தோம். போய் பார்த்தோன்னா ஒரு வீட்டுல அழகா வந்து கீழெல்லாம் வந்து நிறைய அனிமல்லாம் வரும்ன்றனால கீழே அந்த வீடே வந்து நல்ல ஹைட்ல கட்டிப்பேன். ஏன்னா அவங்க பாக்குறது வந்து பர்மாக்காரங்க மாதிரி இருப்பாங்க. சைனீஸ் மூஞ்சி முகம் மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க பாத்தீங்கன்னா இண்டோஸ். கம்ப்ளீட் நம்மளுடைய சனாத தர்மத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த அந்த வீடு எதுக்கு சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடு வந்து கீழே வந்து நல்ல ஹைட் கட்டி நல்லா பெருசா இருக்கும். பெரிய வீடு. அதாவது எல்லாமே மூங்கிலு, மேல வந்து ஓலை, தென்னை ஓலை அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. நல்ல வீடு பாத்தீங்கன்னா அரண்மனை மாதிரி இருக்குது. அதெல்லாம் எல்லாமே மூங்கிலு இதுதான். உள்ள போய் பார்த்தா 70 பேருக்கு மேல அந்த வீட்டுல வசிக்கிறாங்க. தாத்தா இருக்கிறாரு, பாட்டி இருக்கா, தாத்தாவோட அண்ணன் தம்பி. இப்ப இருக்குங்க. 27 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஐலாண்ட நான் போகும்போது சொல்றேன். அவ்வளவு பேர் வாழ்றாங்க அந்த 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 இதுக்குள்ளேயே ஜாயிண்ட் ஃபேமிலி. ஒரு ஊரே உள்ள இருக்கு. அது அந்த மாதிரி நம்ம அந்த காலத்துல நம்ம வாழ்ந்திருக்கிறோம். ஆனா வாழ்ந்தாலும் தனித்தனி அந்த அங்கதான் நான் கேள்வி அததான் அப்பதான் பாக்குறேன் நான் அந்த விஷயத்துல அவங்களுடைய வாழ்வியலை பாக்குறேன். அந்த குழந்தைக்கு என்னென்ன சொல்லி கொடுக்கணுமோ அந்த அடுத்த ஜெனரேஷன் என்ன சொல்லி தரணுமோ அதை கரெக்டா சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு ஆதிவாசிகள் அந்த குழந்தைக்கு என்ன சொல்லி தரணும், அவனை எப்படி ஃப்ரீயா விடணும், காட்டுக்கு தனியா அனுப்புறாங்க. போ வேட்டையாடு போ அப்படியே அனுப்புறாங்க. அது தைரியம், நம்பிக்கை. எங்க இருந்து வருது? இதெல்லாம் சனாதனத்துல தான் வரும். வேற எந்த இதுலயும் வராது. அப்ப அந்த தைரியம், அந்த குழந்தை மேல நம்பிக்கை நமக்கு இப்ப இல்ல. அவன் குழந்தை போறானா பின்னாடியே போறானா வரானா போன் பண்ணி எங்கடா இருக்க, என்ன பண்ற, என்னம்மா பண்ற, என்ன செய்யற, இப்படியே தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த குழந்தைய நாம. இல்லைங்களா? இதுதான் பற்றுன்னு சொல்றது. இது ஆபத்தானது. இது மிக மிக ஆபத்தானது. இது பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்தும். இது பொருளோடையும் சரி உயிர் மேலேயும் அதிகமான பற்றுதல் இருந்தாவே நமக்கு பிரச்சனை தான். இல்லைங்களா? அப்ப அந்த குழந்தைய நம்ம சரியா வளர்க்கணும் தான் அந்த குழந்தை அந்த மாதிரி போகுது. அதே அந்த குழந்தைய நம்ம ஆரம்பத்துல இருந்து சனாத தர்மத்தை கொடுத்து வேதத்தை படிக்க வச்சோம்னா அந்த குழந்தை ஏன் அப்படி போகுது? போகாது. இல்லைங்களா? சரி, அது பகவான் இருக்கார். அவருக்குள்ளேயும் பகவான், அந்த குழந்தைக்குள்ளேயும் பகவான் இருக்கு. அதை வழி நடத்துவார். அவருக்கு தெரியும் நாம யாரு. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இதுதான் அந்த இரக்க குணம் சொல்றேன். இரக்கத்தினாலதான் எழுத்தாப்புல தாத்தா, அண்ணன், மாமா, மச்சான் இப்படி உறவை கொண்டாடுறான். அந்த உறவுனால தன்னுடைய கடமையை விட்டான். அவன் ஒரு சத்திரியன், அந்த கடமையிலிருந்து ஸ்லிப் ஆகுறான். இதுக்கெல்லாம் விளக்கம் 2வது அத்தியாயத்துல பகவான் கொடுப்பார். இந்த அத்தியாயத்துல எதுவுமே சொல்ல மாட்டார். சைலண்டா அவன் கேட்கறதெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பார். நீ என்ன பேசுற ராஜா, நீ சொல்லிட்டே இருக்க ராஜா அப்படின்ற விட்டுறாரு. அவன் ஃப்ரீயா விட்டார். இப்ப 31 இன்பம் இல்லை பத்தி சொல்றான். இப்போ இரக்கத்தை பத்தி சொன்னான், தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லைங்களா? நாமளும் வந்து சில பிரபுபாதா நமக்குள்ள அறிவு, நமக்கு இன்னும் பகவான் அட்வைஸ் கொடுக்கல. நாளைக்கு தான் கொடுக்க போறாரு. அடுத்த பதம் தான் கொடுக்க போறாரு. அடுத்த அத்தியாயம் தான் கொடுக்க போறாரு. இப்ப இன்பமை பத்தி நம்ம பார்ப்போம். இல்லைங்களா? சரி, 31வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதம் 31. நச ஸ்ரேயோ அனுபஸ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாஹவே நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண நச ராஜ்யம் சுகானிச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பது என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இது எப்படி இது பாத்தீங்களா? அதாவது தன்னுடைய கடமையை மறந்துட்டான். இப்ப நம்ம போன ஸ்லோகம், போன அத்தியாயத்துல அந்த 3 அத்தியாயத்திலும் இரக்கத்தை பத்தி பார்த்தோம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சொல்றான் பாருங்க. என் இன்பமே இல்லைன்றான். அதுல இன்னும் எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு எதிர்பார்க்கிறான். அப்போ அவனுடைய செயல் எதிர்பார்த்து செய்யறான். அப்ப எதிர்பார்த்து எந்த ஒரு காரியம் பண்ணாவே அது நம்மள பந்தப்படுத்தும். அது பௌதிகத்துல கொண்டு வரும். இல்லைங்களா? நம்ம எந்த செயல் பண்ணாலுமே அது பிரதிபலனை எதிர்பார்த்து நாம செய்யும் போது அப்ப நமக்கு வந்து அந்த பலனை எதிர்பார்த்தோம்னா அப்ப நமக்கு அது பௌதீகம். அதுதான் மாய அப்படின்னு சொல்றது.
தன்னுடைய கடமையை விட்டுட்டான். இப்ப நம்ம பிள்ளைய வளர்க்குறோம், பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் நல்லா வளர்க்குறோம். வளர்த்து பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துருவோம். அது மற்றவங்க வீட்டுக்கு போயிடும், அது ஓகே. சில பேர் இங்கேருந்து அங்க போயிடுறாங்க, அதுவே பாவம், அதுவே தப்பு. நம்ம கலாச்சாரத்தை மாத்திட்டாங்க. பெண் பிள்ளையே அவங்க வீட்டுக்கு அனுப்பாம இவங்க போய் அங்க போய் இருக்கிறது, இல்ல அவங்க வந்து இங்க இருக்கிறது. நம்ம கலாச்சாரத்தை சுத்தமா மாத்திட்டாங்க. அது ஏன்றத இன்னைக்கு கூட பெற்ற அன்பு, பாசம், இதெல்லாம் பற்று. தவற நினைச்சுக்காதீங்க, ஏன்னா இன்னைக்குள்ள ரியாலிட்டியில அப்படிதான் நடக்குது. அது வந்து கோத்திரம் மாறும், குலம் மாறும், இதெல்லாம் பத்தி இப்ப படிப்போம். நம்மளுடைய வம்சமே மாறிடும், அது நம்மளுடைய எண்ணமே மாறிடும், இல்லைங்களா? ஓகே. இப்ப ஆம்பளை பிள்ளைய நாம எப்படி வளர்க்கணும்ன்றதையும் பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு இந்த இடத்துல சொல்ல வர. இப்ப நாம ஒரு குழந்தை கட்டி கொடுத்த பிறகு, கல்யாணம் பண்ண பிறகு அதுக்கு எல்லா விதமான செலவும் எல்லா விதமான இதுவும் நம்ம தான் பண்ணணும். நம்ம என்ன பண்றோம், அந்த பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கணும், அவளுக்கு நல்ல ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அது நம்ம கடமை. ஓகே. நம்ம ஆம்பளை பிள்ளைய நல்லா கல்யாணம் பண்ணி நல்ல இடத்துல படிக்க வைக்கணும், படிக்க வச்சு அவனுக்கு ஒரு நல்ல வரம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது நம்ம கடமை. சரி, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், அந்த நம்ம 60 வயசு ஆயிடுச்சா, 65 வயசு ஆயிடுச்சா, சரி நம்ம ஒதுங்குற வயசு, சரி அந்த பிள்ளைகள் ஏதாவது நம்ம கொடுப்பாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க, நம்ம நல்வழியா வளர்த்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து செஞ்சேன்னா அது என்ன செயலுங்க? அது இந்த பிள்ளை என்னதான் காப்பாற்றணும், நான் 60 வயசு 70 வயசு ஆச்சுன்னா நான் அதுதான் காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே அது பௌதீகம் சொல்லுது வேதம். அவனை நிக்க வச்சிட்டீங்கல்ல, அவன் பிள்ளை அவன் பாட்டு அவன் பார்த்துட்டு இருக்கோம். உங்க லைஃப் நீங்க பாருங்க, அதுதான் பகவான் சொல்றாரு. இது நாளைக்கு படிக்க போறோம், அது நாளைக்கு இல்ல, 2வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிப்போம். நான் இப்பவே சொல்றேன் அதை பத்தி. அதுதான் வர்ணாசிர தர்மத்தை ரொம்ப அழகா சொல்லப்படுது. அவனுக்கு ஒரு கடமை இருக்கு, அவனுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாடின் 16ஐயும் தெரிஞ்சுக்கணும்ன்றார் பகவான். அதை தெரியாமனால்தான் நம்ம அந்த பிள்ளைகளோட எதிர்பார்த்து நம்ம கிடக்குறோங்க. 50 வயசு ஆச்சுன்னாவே நம்ம என்ன பண்ணணும், வனவாச வாழ்க்கை வாழணும். வீட்டுல இருந்தே குடும்பத்தோட இருந்துட்டு வனவாச வாழ்க்கை காட்டுல போனா நமக்கு எல்லாம் சுகம் கிடைக்குமா? ஏசி ரூம் கிடைக்குமா? ஃபேன் ரூம் கிடைக்குமா? கட்டில் கிடைக்குமா? ஈச்சர் கிடைக்குமா? காட்டுல எப்படி வாழுவோம்? கட்டாந்தரில படுப்போம், இருக்கிறத சாப்பிடுவோம், துணிமணி ஒண்ணு இருந்தா அதை துவைச்சு போடுவோம், கிளீனா இருக்கும். காட்டுல வாழுது அந்த மாதிரி வாழ்க்கை வீட்டுல வாழ்ந்து பார்க்கணும், வாழணும். 50 வயசான அதான் வாழ்க்கை, அதான் நம்மளுடைய கட்டுப்பாடு பகவான் கொடுத்திருக்கிறாரு. 50 வயசுக்கு அப்புறம் வனவாச வாழ்க்கை தான் வாழணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், இறக்கும் தருவாயில கூட ஏசி ரூம் தான் உட்காரணும் பார்க்கணும். ஃபேன்லாம் எனக்கு ஒரு ஈச்சர் கொடு, எனக்கு இதை கொடு, என் பையன் என்னை பார்த்துப்பான் அப்படின்னு. அதெல்லாம் என்ன தெரியுங்களா? மோகம், பற்று. இப்ப இந்த இடத்துல பாருங்க, சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பது என்னால் காண முடியவில்லைன்றான். ஆனா அவன் கடமையை விட்டான் பாருங்க, அவனோட கடமையை விட்டான். எதிர்பார்க்கிறான், எனக்கு இன்னும் இன்பம் கிடைக்கும் அப்படின்றான். அது எவ்வளவு தவறு இல்லைங்களா? அந்த செயலு, ஒரு செயலை செஞ்சா அதுக்கு வர பலனை எதிர்பார்க்கிறன்னா அது வந்து அப்ப பௌதிகம். அப்ப பௌதிகம் போகும்போது சிக்கல் தான், அவனுக்கு லாப நஷ்டம் வரதான் செய்யும். இல்ல, இது என்னுடைய கடுமை, இது என்னுடைய கடமை, என்னோட தர்மம் நினைக்க ஆரம்பிச்சுட்டான்னா அவன் அந்த அப்ப என்ன நினைப்பான், எதிர்பார்ப்பு இல்லாம செய்ய ஆரம்பிச்சிடும். அவன் கடமையை அவன் செய்ய ஆரம்பிச்சு. 2வது பாருங்க, இதுல வெற்றியோ ராஜ்யத்தோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை என்றான். நீ ஏன்டா விரும்ப தேவையில்லை, உனக்கு கொடுக்கணும் அவசியமே இல்லை, நீ அனுபவிக்கலாம் விட்டுடு, ஆனா உன் கடமையை செய்கின்றார். அதை செய்யாம என்னென்னமோ ஒரு குருட்டு புத்தியெல்லாம் சொல்லியிருக்கிறான், கூட்டுக்கத்தெல்லாம் சொல்லியிருக்கிறான். சண்டையிட மறுக்கிறான், உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு முன்னுரிமை தருகிறான். இப்ப நம்ம ஒரு நேத்து ஒண்ணு படிச்சோம், ஞாபகம் தான், 4 விதமான ப்ராப்ளம். நம்ம பிள்ளையா இருந்தா ஜெயில போடுவோமா நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நம்ம உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளை அங்க முன்னந்து நம்ம என்ன சொல்றோம், அதெல்லாம் பண்ண மாட்டோம், தண்டனை வாங்கி கொடுப்போம். ஆனா இந்த இடத்துல அர்ஜுனன் என்ன பண்றான், என் தாத்தா இருக்கிறான், என் அண்ணன் இருக்கிறான், என் மாமா இருக்கிறான், என் ஆசிரியர் இருக்காரு இப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுக்கு முன்னுரிமை தரான். அது அபத்தம் தானே இல்லைங்களா? அது எல்லாருக்கும் வரும். நம்ம இன்னைக்கு கீதையை படிக்கிறோம், அதனால சொல்லிடுறோம், வாய்ஸுவா சொல்லிடுவோம். நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா கொஞ்சம் யோசனை பண்ணுவோம், கொஞ்சமா யோசனை பண்ணுவோம். கண்டிப்பா சொல்லி பாருங்க, நினைச்சு பாருங்க. ஏதாவது ஒரு சிக்கல் மாட்டிட்டான, அந்த சிக்கல் இருந்து எப்படியாவது குழந்தைய வெளியே எடுக்கணுமே, எப்படியாவது பண்ணுமேன்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணணும். பண்ணாம இருக்கவே மாட்டோம். நம்ம சொல்லலாம், ஆனா செயல்ல வரும்போது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ சத்திரிய தர்மத்தை மறந்துட்டான்.
அவனுடைய கடமையை யாரு அர்ஜுனன் மறந்துட்டான். அப்போ குருட்டு குருட்டு புத்தி, ஏதோ வந்துட்டோம் பண்ணோம், ஏதோ நாம நினைச்சோம் அப்படி போனதுதான். நம்ம அந்த மாதிரி எண்ணமே வாழவே கூடாது. நமக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கு, அந்த குறிக்கோளோட வாழணும். அர்ஜுனுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு, அவன் ஒரு சத்திரியன், சத்திரியின் கடமையை அவன் செய்யணும். அதை செய்யாம மனம்போக்குல வாழறான்னா அது அதர்மம். இல்லைங்களா? அதுதான் நம்ம என்ன சொல்லுது, சாதனா பக்தியை நம்ம ஃபாலோ பண்ணணும். சாதனா பக்தினா என்ன சொல்லுவோம், நாமும் படிச்சிருப்பீங்க, லெவல் 1ல படிச்சிருப்பீங்க. 12வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். 9வது ஸ்லோகத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்றார், சாதனா பக்தியை பத்தி சொல்றார். சாதனா பக்தினா வேத சட்டங்களை நாம ஃபாலோ பண்ணணும். அதான் நமக்கு 2வது பக்தி. முதல் பக்தி அனநய பக்தி, கலங்கமற்ற பக்தி. 8ல சொல்றார், 9ல சாதனா பக்தியை சொல்றார், 10ல நிஷ்காம கர்ம யோகத்தை சொல்றார், 11ல சகாம கர்ம யோகத்தை சொல்றார். ரொம்ப அற்புதமா படிச்சோம் நம்ம அதாவது 12வது அத்தியாயத்துல, பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம். அப்போ நம்மளுடைய கடமை என்ன, நம்மளுடைய செயல் என்ன அப்படின்னா, அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ண போகும்போது, அதை பண்ணாமன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரதான் ஆரம்பிக்கும். இப்போ ஒருத்தர் நம்ம சாஸ்திரம் பண்ண நம்ம என்ன பண்ணுவோம், காலைல எழுந்த உடனே 6 மணிக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட டைம் எழுந்துக்கிறோம், காலைல எப்படியா சந்தியாவந்தனம் பண்ணும்பா, அந்த நம்ம அதை ஃபாலோ பண்றது கிடையாது. இப்பெல்லாம் சந்தியாவந்தனம் நிறைய பேர் தெரியல, நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது. காலைல 6 மணிக்கு மேல சந்தியாவந்தனம் பண்ணணும், மதியானம் உச்சி வெயில சந்தியாவந்தனம் பண்ணணும். வீட்டுல நம்ம ஆபீஸ் போறோம், அங்க போறோம், இது பண்றோம், ஒரு 2 வேலை மட்டும் பண்ண முடியும், ஒரு வேலை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? சரி, ஓகே, இதை பத்தி நம்ம இன்னும் விரிவா படிப்போம், அதெல்லாம் டைம் இருக்கு படிக்கிறதுக்கு. ஸோ இந்த இடத்துல, இந்த ஸ்லோகத்துல சண்டையிட மறுத்தல், உடல் சம்பந்தப்பட்ட உறவுக்கு முன்னுரிமை தருதல், சத்திரிய தர்மத்தை மறைத்தல், இந்த 3 விதமான மறைத்தனால சூட்டுப்போக்கான விதியில அவன் கருத்தா தெரியும் இல்லைங்களா? இப்ப பாருங்க, 32, 33, 34, 35 இந்த 4 பதம் படிப்போம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. பதங்கள் 32 to 35. கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர்ஜீவிதேன வா ஏஷாமர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போக சுகானிஷ தைமேவ ஸ்திதா யுக்தே பிராணாம் ஸ்தயக்த்வா தனானி ச ஆச்சார்யः பிதரः புத்ராஸ்தைதவ சபிதாமஹாः மாதுலாः ஸ்வசுராः பௌத்ராः ஸ்யாலா சம்பந்திவஸ்ததः ஏதான ஹந்தும் இச்சாமி நக்தோபி மதுசூதன அபித்ரைலோக்ய ராஜ்யஸ்ய தே ஹேதோஹ கிம் நு மஹி கிருதே நிஹத்யாதாத்ராஷ்ட்ரான்னஹ கா ப்ரீதிஹி ஸ்யாத் ஜனார்தன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல ரொம்ப அழகா நாமும் இந்த 5 விதமான ஸ்லோகத்தை நம்ம ரொம்ப விரிவா பார்க்கலாம். சரி, இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்தோட பொருள் உரை ஒரு நிமிஷம். ஓகே, இந்த இடத்துல பாருங்க, கோவிந்தரே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கைகளை கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க, அவற்றை அடைவதால் என்ன பலன் வரப்போகின்றது மதுசூதனனே, ஆச்சாரிகள், தந்தையார், பிள்ளைகள், பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், அவர்கள் பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க அவர்களை என்னால் கொல்லலாமா என்ற பட்சத்தில் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? உயிர்கள் எல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், உலகம் கிடைப்பதனாயினும் நான் இவர்களுடன் போர் புரிய தயாராக இல்லை. திருதராஷ்டிரரின் மகன்களின் கொள்வதால் நாம் எந்தவித ஆனந்தத்தையும் அனுபவிக்க போறோம் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ எல்லாரும் மாமா மச்சான் எல்லாம் இருக்காங்க, பேர பிள்ளைகள் இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்களால நாம போரிட்டா கண்டிப்பா அவங்க இறப்பாங்க, இறக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இல்லைங்களா? அவங்க இறந்த பிறகு ராஜ்யம் நான் என்ன பண்ண போறேன்? இப்போ உதாரணத்துக்கு பீஷ்மர் இருக்கார், பீஷ்மர் இறந்துட்டார், அதுக்கப்புறம் ராஜ்யம் எனக்கு யாரு உபதேசம் பண்ணுவாங்க?
எங்களை யாரு வழி நடத்துவாங்க அப்படின்னு அவன் பாக்குறான். இரக்க குணம் தான் அது. அந்த இரக்க குணத்தினால அவனுக்கு என்ன விஷயம் தெரியுது பாருங்க, உண்மையான ஞானம் மறைக்கப்படுகிறது இல்லைங்களா. சரி, இப்ப நாம இந்த இடத்துல கோவிந்தரே அப்படின்னு பகவான வர்ணிக்கிறான். அதே மாதிரி மதுசூதனனேன்னு ஒரு இடத்துல சொல்றான். இப்ப கோவிந்தரே அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம இதுக்கு பகவானுடைய நாமம் இது கோவிந்தரே இல்லைங்களா. அந்த கோவிந்தரே நமக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சே சொல்லுங்க, கோவிந்தரேன்னு ஏன் பகவானுக்கு அந்த நாமம் வந்தது? பிரபு பசுக்களை மேய்ப்பவர் அந்த மாதிரி. பசுக்களை பசுக்களை மேய்ப்பவர் மேய்ப்பவர் மேய்ப்பவர். ஓகே, கரெக்ட் தான். ஓரளவுக்கு நீங்க கிட்ட வந்துட்டீங்க. சரி, அதாவது கோவிந்தரேன்னா வந்து கோனா வந்து பசுமாடு அப்படின்னு நாம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா. சரி, இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லலாம். கதைன்னா வந்து என்ன பாத்தீங்கன்னா, கோவிந்தரே நாம சாதாரணமா சொல்லிடுறோம். அது ஏன் அகத்திய முனிவர் ரொம்ப அழகா சொல்றாரு. அகத்திய முனிவர் ரொம்ப அழகா சொல்றார், இதுக்கு உபதேசம். ஏன்னா திருமால் வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா திருவிக்கிரமான அவதாரம் எடுக்கிறார். இந்த ஓங்கி வளர்ந்த, அதாவது உலகையே ஒரு எல்லா, அதாவது 84 லட்சம் ஜீவராசிகளையும் அந்த சராசரங்களையும் பகவான் படைக்கிறார். அப்போ அவருடைய திருவடி இருக்கு இல்லையா, அந்த கமண்டத்துல உள்ள நீரால பிரம்மா வந்து அபிஷேகம் பண்றார். யாருக்கு? பகவானுக்கு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா திருமாலோட திருவடி இருக்கு இல்லையா, அவருடைய சிலம்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த நீர் பட்டு தெரிக்குது அப்படியே. அந்த சிலம்பு அதை தெரிக்கும் போது அது பேரு சிலம்பொரு அப்படின்னு சொல்லுவாங்க, சிலம்பேருன்னு சொல்லுவாங்க என்ற பெயருடன். அதாவது திருமலஞ்சேலை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேரும் ஒன்று அழைக்கிறாங்க. அதுக்கு பேரு இதுதான் வந்து அழகர் ஆற்றுல இறங்குறது. இப்ப நம்ம நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, திங்கக்கிழமை இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதனால நாளைக்கு நைட்டு நான் கிளம்புறேன் இங்கிருந்து. கல்லழகர் ஆற்றுல இறங்குறார் நாளைக்கு. இதுதான் இந்த கதை தான் இது. அதுதான் அங்கதான் கோவிந்தரை பத்தி அகத்திய முனிவர் ரொம்ப அழகா சொல்றார். அதுதான் அழகர் வந்து பாத்தீங்கன்னா மலையில இருந்து இறங்குறார். மலையில இருந்து இறங்கி எங்க வர்றாரு? ஐப்பசி, அதாவது ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாசம் சுக்லபட்சத்தில் துவாதேசியில் கல்லறர் அதாவது சிலம்பாற்றில் நீராடுவது வழக்கம். அழகா நம்ம காவேரியில வந்து ரொம்ப அழகா பகவான் வந்து நீராடுவார் கல்லழகர். இந்த வைபவத்தை பார்க்கறதாக அகத்திய முனிவர் வரார். அப்போ அவருடைய சீடர்கள் எல்லாம் கேட்கிறாங்க, குருவே, வர பக்தர்கள் எல்லாமே, பகவானுடைய பக்தர்கள் எல்லாமே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கத்துறாங்களே, கோவிந்தானா வந்து கோமாதா தானே குறிக்கிறது, மாடு மேய்ப்பன தான் சொல்றது கோவிந்தான்றது. அப்போ உடனே அகத்தியர் சொல்றார், திருமாலோட அவதாரம், ராமபிரானோட அவதாரம், நரசிம்மோட அவதாரம், எல்லா அவதாரமே பகவான் கிருஷ்ணர் தாண்டா அப்படின்றார். அவன் கண்ணனாவும் வந்திருக்கிறான், கிருஷ்ணர் அவருடைய அவதாரம் தான் எல்லாமே அப்படின்ற அகத்திய முனிவர். அதுக்கு ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அப்ப அவனுக்கு அந்த பசு மேய்ப்போனதானே கண்ணன், பசு மேய்க்கணும் கண்ணனாவும் இருக்கிறார், பகவானாவும், அதாவது திருமால் வடிவத்திலையும் வரார். மூணு விஷ்ணுவா வரார். அதாவது கார்போக உதய சாய் விஷ்ணு, காரணக்கடல்ல இருக்காரு இல்லையா, காரண உதய சாய் விஷ்ணு, பரமாத்மா ரூபத்துல நம்ம எல்லாருடைய இதயத்திலையும் வீட்டு இருக்கார். இந்த 3 விதமான விஷ்ணு. இது இல்லாம ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அவதாரங்கள் பகவான் கொடுக்கிறார் இல்லைங்களா. சரி, இந்த இடத்துக்கு வருவோம். அப்ப இவங்க கேட்கிறாங்க, அப்ப அகத்திய சொல்றார், முன்னொரு சமயத்துல பக்தி யோகத்தை பத்தி ரொம்ப அழகா பகவான் வந்து உபதேசம் பண்றார், பக்தி யோகத்தை பத்தி. அப்போ சனகதின்னு ஒரு முனிவர், சனகதின்னு ஒரு முனிவர் இருக்காரு. அப்போ பிரம்மாவிடம் அவர் கேள்வி எழுக்கிறார். சனகதி முனிவர் வந்து பிரம்மாவிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ பிரம்மாக்கு அந்த பக்தி யோகத்து செயலை வந்து அது சொல்ல முடியல யாரு, பிரம்மாவால. உடனே என்ன பண்றாரு பிரம்மா, என்ன பண்றாரு, பகவான் கிட்ட போறார், திருமால் கிட்ட போய் நாடுறார், அவர்கிட்ட போய் கேட்கிறார். அப்ப அவர் என்ன பண்றாரு, பகவான் என்ன பண்ற, அன்னப்பறவையில வடிவத்துல வந்தார். யாரு? பகவான்.
வடிவத்துல வந்து பக்தியோத்த நுணுக்கங்களை ரொம்ப அழகா விளக்குறார். இதை வந்து பிரம்மா வந்து யாருக்கு கொடுக்குறாரு? கனகதிக்கு ரொம்ப அழகா வந்து அதை வந்து விளக்குறார். அப்ப அதை கேட்கும் போது பகவானே உபதேசம் பண்றார் பிரம்மாக்கு. பிரம்மா வந்து இவர்கிட்ட நம்ம இப்ப பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவத்தை எப்படி உபதேசம் பண்றாங்களோ அது மாதிரி அவர் உபதேசம் பண்றார். அப்போ தேவர்களும் சரி, கோடான கோடி தேவர்களும் சரி, எல்லாருமே அதை கேட்டு மகிழ்றாங்க. இப்ப நம்ம பகவத்கீதை நம்ம எப்படி படிச்சுட்டு நம்ம வாழ்வியல்ல கொண்டு வர போறோம் இல்லைங்களா, அதே மாதிரி எல்லாருமே அதோடைய இது கோவிந்தரை பத்தி ரொம்ப அழகா அங்க துதி பாடுறாங்க. அதுதான் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, அங்க உள்ள குறப்பெண்கள் இருக்காங்க இல்லையா, குறப்பெண்கள், அப்புறம் குறிஞ்சி பெண்கள், இவங்க எல்லாமே பகவானை ரொம்ப அழகா பாடுறாங்க. எப்படி பாடுறாங்க? துதி பாடுறாங்க. பகவானை நினைச்சு அதை துதி பாடுறாங்க, பாராயணம் பண்ணி துதி பாடுறாங்க. தேவர்கள் முனிவர் எல்லாமே துதி பாடுறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பாடுறது யாரு பாத்தீங்கன்னா, கல்லழகர் ஆற்றுல இறங்கும் போது இந்த பாட்டு பாடுவாங்க, எல்லாருமே பாடுவாங்க. ரொம்ப அழகான பாட்டு இது. அதாவது மாவெளி தன்னுடைய மகன் வாணன் மகள் இருந்து கவலை கண்டெடுத்த தணிக்கை கருதும் மலை கோவலரு கோவிந்தனை குரமாதர்கள் பண்குறிஞ்சி பாவொலி பாடி நாடம் மயில் மலிகுறிஞ்சி அதே அப்படின்னு ஒரு ரொம்ப அழகா வந்து கோ பத்தி ரொம்ப அழகா சொல்றாங்க. கோவிந்தர்னு சொல்றதுக்கு கோ வந்து விளக்கம் கொடுக்கிறார். கோ என்றால் துதி, கோ என்றால் துதின்னு சொல்லப்படும் என்ற பொருள். பக்தியுடன் தன்னை யார் துதி செய்தாலும் மகிழ்ச்சியுடன் ஏற்று அருள் புரிவார் அழகர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து திருமங்கை ஆழ்வார், நம்ம ஆழ்வார் ரொம்ப அழகா இந்த பாசரம் பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லாருமே கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னா அவரை பகவான அவர் நாமத்தை சொல்லி துதி பாடுறது. அதுக்கு அகத்திய முனிவர் இது விளக்கம் கொடுக்கிறார் ரொம்ப அழகா. இது யாருக்கு? அவங்க சீடர்களுக்கு. பிரம்மாவுக்கே புரியாம இருக்கனால்தான் பிரம்மா போய் பகவான்கிட்ட கேட்கிறார். பகவான் அதுக்கு பக்தி யோகத்துக்குள்ள விளக்கத்தை கொடுக்கிறார், ரொம்ப அழகா கொடுக்கிறார். சரிங்களா? அதுதான் கோவிந்தரே அப்படின்னா போதும். அவரை பகவான் துதி பாடுறோம் நாம. கிருஷ்ணா அப்படின்னா போதும். கிருஷ்ணருக்கு அர்த்தம் தெரியுமா? இதெல்லாம் பின்னாடி படிக்கலாம். பகவானுடைய நாமத்துல ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி மதுசூதனேன்றான். இத பத்தியும் இன்னொரு ஆங்கிள் படிப்போம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த 4 ஸ்லோகத்துக்குள்ள உட்பார்வை பாருங்க. ராஜ்யம் என்பது வெற்றி மற்றும் வெற்றியினால் என்ன நன்மை அப்படின்னு அர்ஜுன வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறான். அன்புக்குரிய அனைவருமே போரிட தயாராக உள்ள பொழுது என் ஆனத்தை அனுபவிக்க போறோமா அப்படின்னு போகிறோமா அப்படின்னு கேள்வி கேட்கிறான். இப்ப நம்ம ராஜ்யம் கிடைக்கல, இப்ப ராஜ்யம் இப்ப எல்லாருமே இறந்துட்ட பிறகு அந்த ராஜ்யம் கிடைச்சு நான் என்ன சுகம் கொள்ள போறேன் அப்படின்னு கேட்கிறான். அந்த வெற்றியில நமக்கு என்ன நன்மை இருக்குன்னு கேட்கிறான். ஆனா 2 விதமான விஷயங்கள் நமக்கு புரியுது இந்த இதுல. ஒண்ணு எதிர்பார்த்து செய்யறது, இன்னொன்னு வந்து இறக்க குணத்தினால அங்க வந்து வீழ்ச்சி அடையக்கூடிய பௌதிக செயல அவனை செய்ய ஆரம்பிச்சிட்டான். அப்ப அன்புக்குரிய அனைவரும் போராட தயாராக உள்ள பொழுது அவங்க சண்டை போறதுக்கு ரெடியா இருக்கும் போது அந்த அனுபவத்தை நான் என்ன அனுபவிக்க போறேன்னு சொல்றான் அர்ஜுனன், இல்லைங்களா? அது விளக்கம் பாருங்க. எப்பொழுதுமே தான் சொந்த இன்ப துன்பத்தை கொண்டு முடிவெடுக்க முடியுமா? அல்லது இந்த எனது சொந்த இன்பத்திற்காக அப்பால் உயர்ந்த நல்லொழுக்கங்கள் உள்ளனவா? இதோட சாராம்சம் பாருங்க, ரொம்ப அழகா சொல்லப்படுது. எப்பொழுதுமே தன் சொந்த இன்பம் துன்பத்தை கொண்டு முடிவெடுக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு செயல் பண்றோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம வீட்டுக்காக உழைக்கிறோம், குடும்பத்தை மேன்மைப்படுத்தணும் உழைக்கிறோம், அது வேற விஷயம். அப்ப அதுல பற்று இருக்கு, அது பௌதிகம் தான். அது எதுக்காக? நாம ஜீவிக்கணும், அதுதான் வந்திருக்கோம். அந்த செயலை செய்யக்கூடாதுன்னு பகவான் சொல்லல, செயலை செய்யணும்ன்றார். அதிகமாக சம்பாதிக்கும் போதுதான் நாம பந்தப்படுவோன்றார். ஆனா அதே விஷயத்துல மற்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா எனக்கு இதனால இன்பம் கிடைக்குது, எனக்கு இதனால துன்பம் வருது அப்படின்னு நினைச்சு செஞ்சோம்னா அப்ப அது என்ன தெரியுங்களா? 100% மாய, 100% சுயநலம், அது பௌதீகம், இல்லைங்களா? லாப நஷ்ட கணக்கு பார்த்தா நம்ம செய்ய முடியுமா? நம்ம பிள்ளைய வளர்க்குறோம், நம்ம பெண்களை வளர்க்குறோம், குழந்தைகளை வளர்க்குறோம். லாப நஷ்டத்துக்கு பார்த்து வளர்த்தோம்னா எப்படி இருக்கும் பாருங்க. அது வந்து உண்மையான பாசமா? அது கிடையவே கிடையாது. நம்முடைய கடமைன்னு சொல்லிட்டு வளர்க்கும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இல்ல அந்த குழந்தைங்க நம்மளதான் காப்பாத்தும்னு நினைச்சு வாழ்த்தோம்னா அது பற்று. அது எதிர்பார்த்து செய்யுது, அது வந்து பலனே கிடையாது. அது மாதிரி எதிர்பார்க்கவே கூடாது. அதுதான் நம்ம அந்த வேதம் படிச்சு நம்ம அந்த சாஸ்திரம் படிச்சு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா அப்ப நாம அவங்ககிட்ட இருந்து விலகியே நிக்க ஆரம்பிப்போம். அப்ப நீ வாழ், உன் வாழ்க்கையை நீ வாழ், நீ சுகமா இரு, நான் உன்னை பாத்துக்கிறேன், உன்னை பாத்துக்கிட்டே இருக்கேன், உன்னை பார்த்து நான் திருப்தி அடைகிறேன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை சுருக்கிக்கணும். நம்ம வாழ்க்கை 50 வயசுக்கான நம்ம வாழ்க்கையை சுருக்கணும். அதுதான் மேன்மை. நோய் நொடி இல்லாம வாழ முடியும், எதிர்பார்ப்பு இல்லாம வாழ முடியும். எனக்கு இது வேணும் அது வேணும் ஆசையே படக்கூடாது. அதுதான் வனவாச வாழ்க்கை. அதுதான் பகவான் சொல்றார். வர்ணாச தர்மத்துல இது முக்கியமான தர்மம். இது 50 வயசு ஆச்சா உட்காரு, வீட்டுல உட்காரு. 48 வயசுல இருந்து ஆரம்பிக்கணும். 25ல இருந்து 48 வயசு வரைக்கும் கிரகஸ்தனி. 48 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் வனப்பிரச வாழ்க்கை. 60 வயசு முடிஞ்சவொடனே 60 கல்யாணம் வீட்டுல பண்ணி வைப்பாங்க. முடிஞ்சவொடனே நீங்க 2 பேரும் சன்னியாசி, நீங்க 2 பேருமே ஓடி போயிடணும். இதுதான் நம்மளுடைய வர்ணாச தர்மம் சொல்லுது நமக்கு. நம்ம என்ன பண்றோம், 80 வயசு வரைக்குமே நம்ம பிள்ளைகளை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கோம், கூட இருந்துக்கிட்டு அவங்கள இது செய்யடா அதை செய்யடா இதை செய்யறான்னு சொல்லிட்டு. அப்போ ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அப்போ நம்மளுடைய வாழ்க்கை சுருக்கும் போது யாருக்கு எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டோம். அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. இருக்கிறத வச்சு நம்ம அழகா சுகமா இருப்போம் இல்லைங்களா? சோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த இன்பம் துன்பத்துன்னு நம்ம கேட்கும் போது பாத்தீங்கன்னா இதுதான் எதிர்பார்ப்புனால்தான் நமக்கு இந்த பிரச்சனைகளே வருது. இன்னும் விரிவா படிக்கலாம். தவறு செய்பவர்கள் பகவானின் பக்தன் பழி வாங்குவதில்லை. நல்லா பாருங்க, தவறு செய்பவர்கள் பகவானின் பக்தன் பழி வாங்குவதில்லை. ஏன்னா தேவையில்லை. அவன் தப்பு பண்ணிட்டான், அவனை நான் என்ன தண்டிக்கிறது? அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்காரு, அவன் கர்மா அவன் செஞ்சிட்டான். நான் போய் அவன் தப்பு செஞ்சிட்டான், டேய் இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதான்னு சொல்லிட்டு நான் குறை சொல்லலாம். அது அகங்காரத்தோட சொல்லலாம், தப்பு இல்லை. பொய் அகங்காரத்தோட சொல்லக்கூடாது. அவன் கேட்கிறவனா தான் சொல்லலாம். அவன் கேட்காம போறவனை போய் நான் என்ன சொல்ல முடியும்? ஆனால் அதாவது தீவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்துக் கொள்வதில்லை. ஏன்? பகவான் மேல நம்பிக்கை. இன்னைக்குள்ள பிராமணன் எல்லாம் பாருங்க, நிறைய பிராமணிகள் எல்லாம் பாருங்கன்னா பிரச்சனை வந்தா கூட சரி, அவர் பகவான் பார்த்து பார்ப்பான். நம்ம கடமை என்னப்பா தான் செய்வான். அவன் தான் உண்மையான பிராமணன். ஒரு கோவில போய் உட்காந்துக்கிட்டு அறக்காவலர் நான் இப்படி பண்றேன், இது பண்றேன், அது பண்றேன்னு போய் வைப்பான். அது உன்னுடைய வேலை இல்லை. உன்னுடைய வேலை சத்திரிய வேலை செய்யற வேலை. அது என்ன பண்ணும்? கோவில போனீங்கன்னா பகவானுக்கு பாராயணம் பண்ணு, வேதம் படி, வேதத்தை சொல்லி கொடு மத்தவங்களுக்கு. அதுதான் உன்னுடைய வேலை. அதை விட்டுட்டு சத்திரியம் செய்யற வேலையை போய் கோவில்ல போய் இந்த பிரச்சனை இருக்குது, அந்த உண்டில இதுக்கு இதுல நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உன் தர்மத்தை நீ விட்டுட்ட இல்லைங்களா? அது பகவான் பார்த்துப்பாரு. நாம அதுதான் பகவானுடைய பக்தன் அங்கதான் இது ஆவான், சகிச்சுட்டு போவான். அது உண்மையான பிராமணன். பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமையிலே பகவான் சகித்துக் கொள்வதே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஏன் பகவானுக்கு இது பண்ணாத? அது கரெக்டா அந்த நேரம் வரும், கரெக்டா அனுபவிப்பான். ஆனா நீ ஒழுக்கமாயிரு. பகவானுடைய பக்தன் அதை பத்தி காதலே போட்டு அதை அந்த வார்த்தையே வராது, அந்த எண்ணமே வராது பகவானுடைய பக்தனுக்கு, அண்ணனைய பக்தனுக்கு இல்லைங்களா? சரி, இப்ப இன்பமை பத்தி ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். இப்ப பாவ செயல் 36ல இருந்து பார்க்க போறோம். இப்ப இரக்கத்தை பத்தி பார்த்தோம், இன்பமை பத்தி பார்த்தோம். இப்ப பாவ செயல் 36வது பாகத்துல சொல்லப்படுறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. பாபமேவாஸ்வயே தஸ்மான் ஹத்வைதாநாததாயினஹ தஸ்மான்னாத் பாவயம் ஹந்தும் தார்தராஷ்ட்ரான் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் சஹத்வா சுகினாஹ ஸ்யாம மாதவ. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாவ செயலை பத்தி இந்த பதத்துல நம்ம என்ன சொல்ல வர்றாரு அர்ஜுனன் பாருங்க. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்வதால் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரை கிருஷ்ணரை நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? லாபத்தையும் கணக்கு பண்றான், ஏன் அவங்கள கொல்லணும்னு சொல்றான், என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான். 2 விதமான சாராம்சம் மூலியமாக இந்த ஸ்லோகத்துல நமக்கு ஒரு புரிஞ்சுக்கிறோம்.
இதுல 37, 38 பாருங்க. இதையும் படிச்சிடலாம். 37, 38 படிச்சீங்கன்னா ஒரு சாராம்சம் முழுசா நம்ம படிக்கலாம். அக்கிரமக்காரர்கள் சொல்றான். இத்தகைய அக்கிரமக்காரர்கள். ஏன் அந்த வார்த்தையை சொல்றான் அவன்? ஹரே கிருஷ்ணா. சொல்ல முடியுமா? ஏன் அர்ஜுன வந்து இந்த அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு என்ன பாவமே வந்து சேரும் சொல்ற. துரியோதன் தான் சொல்றான். அக்கிரமக்காரங்கள் சொல்றது துரியோதன் சொல்றான். அவனை ஏன் அந்த வார்த்தையை சொல்றான்? ஹரே கிருஷ்ண பிரபு. திரௌபதி அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க இல்லையா, அதனால. என்ன மாதாஜி? திரௌபதி அம்மாவை அவங்க கொடுமைப்படுத்திட்டாங்கல்ல. 6 விதமான குற்றங்கள் செஞ்சுட்டான் அர்ஜுனன். இது துரியோதன். அக்கிரமங்கள் 6 விதமான அக்கிரமங்கள் செஞ்சுட்டான். இத பத்தி படிப்போம். 37, 38 படிச்சுட்டு இத பத்தி விரிவா படிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா என் நண்பர்கள் அரக்கு மாளிகையில வச்சு தீட்டாங்க. சொல்லுங்க. சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. சொல்லுங்க. அரக்கு மாளிகையில வச்சு தீட்டாங்க பிரபுஜி. ஹரிபோல், ஹரிபோல் பிரபு மாதாஜி. இந்த பிரபுஜி ஏதோ சொல்ல வந்தாங்க. ஹலோ பிரபுஜி. சொல்லுங்க, சொல்லுங்க. அதுதான் அவங்க ஒரு இது கூட தரமாட்டேன்ற சொத்து இது பண்ணிருப்பாங்க குருஜி. அதனாலதான் அவங்க அரக்கர்கள் அவங்க நாட்டாள அவங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ராஜ்யத்தை கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க கூடாது, ஒரு ராஜ்யம் கூட தர மாட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனாலதான் இது போர் ஸ்டார்ட் ஆகுது. அதனால அந்த மாதிரி ஆளுங்க இருக்கக்கூடாதுன்ட்டு பகவான் கிருஷ்ணர் வந்து போர் செய்யறாரு. படிக்கலாம். ஓகே, ஓகே. இப்போ இந்த 6 விதமான அக்கிரமக்காரங்க படிப்போம். 37, 38 பதம் படிச்சுட்டு நாம அது விளக்கம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 37, 38 பதம் படிங்க. படிச்சுட்டு விளக்கம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. பதங்கள் 37, 38. யத்யப்யேதன பஷ்யந்தி லோகோபஹதசேதசஹ குலக்ஷயக்ருதம் தோஷம் மித்ரத்ரோஹேஷபாதகம் ரதம் ந ஜிஞேயமஸ்மாபிः பாபா தஸ்மான் நிவர்த்திதும் குலக்ஷயக்ருதம் தோஷம் பிரபஷ்யத்பிர்ஜனார்தன. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மக்கள். அழகா படிச்சீங்க. 37, 38 என்ன சொல்றாரு பாருங்க. ஜனார்த்தனதே, பேராசையால் இதயத்தை எழுந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்றே அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் பாவ செயல்களில் ஈடுபட வேண்டும்? அர்ஜுன் எந்த அளவு சிந்திக்கிறான் பாருங்க. நல்லா பாருங்க. பேராசையில் இதயத்தை எழுந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதை குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் பாவ செயலில் ஈடுபட வேண்டும்? அப்பா இவ்வளவு எந்த அளவுக்கு அந்த பற்று ஆகி போய் அந்த பௌதீகத்துல போயிட்டு அதுக்கு ஒரு டெபினிஷன், அதாவது அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார் அர்ஜுன். இது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா போலி மனிதர்கள் சொல்லுவாங்க. திலகம் விட்டுப்பாரு, கண்டிமாலை போட்டுப்பாரு, இந்த எல்லா விதமான விஷயங்கள் இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு நான் வேற மாதிரி செயல்பட்டேன்னா அதுதான் போலி மனிதர்கள். இப்ப அர்ஜுன் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கான். தன்னுடைய சத்திரிய கடமையை விட்டுட்டு இது பாவம், இது செய்யக்கூடாது, இது செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? தவறு தானே இல்லைங்களா? அவனுக்குள்ளேயும் ஒரு பௌதிக குணங்கள் வந்துச்சு. சரி, இப்போ மாதவராக பகவான் கிருஷ்ணர் என்ன பார்ப்போம்னு பாத்தீங்கன்னா 6 வகையான அக்கிரமக்காரர்கள், 6 வகையான அக்கிரமங்களை செஞ்சிருக்கிறான். அவங்க யாரு? கௌரவர்கள். தர்ம சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணல, அர்த்த சாஸ்திரத்திலையும் ஃபாலோ பண்ணல, பேராசையில் பாவ செயல்கள். இப்ப 6 வகையான அக்கிரமக்காரங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா விஷம் கொடுக்கப்பட்டது, வீட்டிற்கு நெருப்பு வச்சது, பயங்கர ஆயுதத்தால் தாக்குபவர், செல்வத்தை கொள்ளையடிப்பவர், பிற நிலத்தை ஆக்கிரமிப்பவர், பிறர் மனைவியை கடைக்கு செல்பவர். இது எல்லாமே 6 விதமான அக்கிரமங்கள் யார் பண்ணிருக்கா?
துரியோதனை பண்ணியிருக்கான். விஷம் யாரு கொடுத்தான்? பீமன். பீமனுக்கு. வீட்டுக்கு நெருப்பு வச்சது அரக்க மாளிகையில நெருப்பு வச்சுட்டானுங்க இல்லைங்களா? இவங்க போயிட்டு அவங்க ஒரு ராஜ்யம் கிடைச்ச பிறகு, பாண்டு பிள்ளைகளுக்கு ராஜ்யம் கிடைச்ச பிறகு அந்த ஒரு அரக்க மாலையை வர வச்சு உருவாக்கி அதுல தங்க வச்சு அந்த அரக்க மாலைக்கு தீ வச்சு விட்டானுங்க. அது ஒரு பாவ செயல். இத்தனைக்கு தாய் வேற இருக்கிறாங்க, குந்தி மகாராணி வேற உள்ள இருக்கிறாங்க. அங்க வச்சு கொண்டுட்டான், கொல்ல ட்ரை பண்ணிருக்கான். பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவர்கள், செல்வத்தை கொள்ளையடிப்பவர்கள், பிற நலத்தை ஆக்கிரமிப்பவர், பிறர் மனைவியை கடத்தியது, இந்த 6 விதமான அக்கிரமங்களை துரியோதனன் செஞ்சிருக்கிறான். அதான் கௌரவர்கள். அதுக்கு எல்லாமே அவங்கதானே இது. அப்போ அந்த தர்ம சாஸ்திரம் போயிடுச்சு, அர்த்த சாஸ்திரமும் தெரியாம போயிடுச்சு அவங்களுக்கு. இப்ப என்ன தர்ம சாஸ்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம எப்படிப்பட்ட செயல் இருக்கணும்? நாம கடமையை கரெக்டா செய்யணும், அதுதான் நம்மளுடைய தர்மமே. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா தானம் கொடுக்கறதுலே தானம்னா என்ன நிறைய பேர் தெரியல. இது 2 ஒரு விளக்கம் இருக்கு, தானத்துக்கும் தர்மத்துக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க தானமும் தர்மமும் ஒண்ணுதானங்க, அவங்க தர்மம் கேட்கறான் தர்மத்தை கொடுங்களேன், எனக்கு பணம் கேட்க பணம் தர்மம் என்ன? தர்மம் நம்மளை பந்தப்படுத்தாது, நம்மளுக்கு முத்தி கொடுக்கும் தர்மம், நமக்கு முத்தி கொடுக்கும் தர்மம் செயல். தானம் நம்மளை பந்தப்படுத்தும். ஏன்னா தானம் கொடுக்கறது பிரதிபலன் எதிர்பார்த்து கொடுக்குற தானம். அது இதை கொடுத்தா நமக்கு புண்ணியம் வரும் நினைப்போம். ஆனா அதே கொடுக்கறத பகவான நினைச்சு, இது பகவானுடைய பொருள், நாம நம்ம கையால கொடுக்குறோம், அவள்தான். இந்த உடலும் பகவானுடையதுதான், அந்த பணமும் பகவானுடையதுதான், என் மனைவியும் பகவானுடையதுதான், இந்த என்னோட பிள்ளையும் பகவானுடையதுதான். எனக்கு எது இருக்கு? எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எது கொடுக்கறேன்னா என் கருவி, நான் பகவானுக்கு இதனுடைய கடமை, என்னுடைய தர்மம். இதுதான் தர்ம சாஸ்திரம், கரெக்டான தர்மம். அதான் நம்ம தர்மத்தை கடைபிடிக்கணும், இது என்னுடைய கடமை செய்யணும். அது இல்லைங்களா? பிள்ளைய வளர்க்கணும்னா என்னுடைய கடமை. அந்த கடமை என்ன? அந்த கடமை எங்க அந்த பலன் போகும்? அது பகவானுக்கு செய்யற கடமை. பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கணும், அதுதான் பகவானுக்கு செய்யற தொண்டு. மனைவியை நல்ல முறையில பார்க்கணும், நல்ல முறையில அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நல்ல முறையில வச்சுக்கணும் அவங்கள, அதுதான் பகவானுக்கு செய்யற தொண்டு. மனைவி குடும்பத்தை நல்முறையில காப்பாற்றணும், நல்முறையில கொண்டு போகணும். கணவனுக்கு அரவணைப்போட இருந்து, பிள்ளைகளையும் அரவணைப்போட இருந்து கொண்டு போறாங்க பாத்தீங்களா? அது பகவானுக்கு செய்யற தொண்டு. சமுதாயத்துக்கு நம்ம செய்யற தொண்டு பகவானுக்கு செய்யற தொண்டு. இதுதான் தர்ம சாஸ்திரம், இதுதான் என்னுடைய தர்மம். ஆனா இதுதான் என்னுடைய கடமை, இதை செஞ்சா எனக்கு பலன் வரும்னு எதிர்பார்த்தோம்னா அது பௌதீகம் இல்லைங்களா? இப்ப பிள்ளைய வளர்க்கறோம்னா நீ எதிர்பார்த்து வளர்த்தோம்னா அது என்ன அர்த்தம்? அது கடமை இல்லை, அது பௌதீகம், நம்மள பந்தப்படுத்தும் அது. ஆனா இதனுடைய தர்மம் தான் நினைச்சு பண்றான் பாரு, அதுதான் தர்மம். பேராசையில் பாவ செயல்கள் செய்யுது. எதுக்காக? அந்த 6 விதமான அக்கிரமங்கள் ஏன் பண்றான்? அர்த்த சாஸ்திரமும் தெரியல, தர்ம சாஸ்திரமும் தெரியல. நமக்கு உண்மை நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். நாம இப்ப நம்ம தாய் தந்தையருக்கு நாம இது கொடுப்போம், திதி கொடுப்போம், அதாவது புண்ணியதானம் பண்றோம், ஏதோ ஒண்ணு செய்யறோம். தந்தையாருக்கு இறந்துட்டாங்க, பாட்டனார் இறந்துட்டாங்க, தாய்மா எல்லாம் அவங்களுக்கு ஏதோ பண்றோம். உடனே அவரு அங்க உள்ள அந்தனர் சொல்றார், ஒரு 4 பேருக்கு அன்னதானம் கொடுங்க, ஒரு 4 பேருக்கு துணிமணி கொடுங்க, செஞ்சா உங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாமளும் அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு அவுத்திக்கீரை கொண்டு போய் கோமாதாவுக்கு கொடுக்குறோம், செஞ்சா புண்ணியம். ஏங்க கொடுக்குறீங்க அப்படி கேட்டு பாருங்களேன். யாராவது அந்த திதி கொடுக்குறான்னு போய் கேளுங்க, செஞ்சா புண்ணியம்பா அப்படிங்குவாங்க. அப்போ தன்னுடைய தர்மத்தை மறந்துட்டாங்க, எதிர்பார்க்கிறாங்க புண்ணியம் வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. புண்ணியம் இல்லாம இருக்கிறது தான், நம்ம புண்ணியமே தேவையில்லைப்பா, இது என்னோட தர்மம் சொல்றப்பா, அதுதான் நம்மள முக்தி கொடுக்கும். இப்ப பகவானுக்கு நம்ம கோவிலுக்கு போறோம், நிறைய இதெல்லாம் பண்றோம். என்ன பண்றோம்? பகவானுக்கு தொண்டு பண்றோம். இதெல்லாம் எதுக்கு பண்றோம்? அதுக்காக நம்ம வந்திருக்கோன்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும், போனா அங்க பகவானுக்கு தொண்டு செஞ்சா இந்த நம்முடைய ஆத்மா பகவான்கிட்ட போய் சேர்ந்துரும், நம்ம பிரம்ம நிலை அடைவோம், நம்ம வைகுந்தத்துக்கு போறோம்னா. இதுவும் மோக பக்தி வேதம் எப்படி இது பாருங்க.
இந்த மாதிரி பக்தியை கொடுத்தா கூட இதுவும் மோக பக்தின்னு சொல்லுது வேதம். அப்போ மோக பக்தினா என்ன, பிரேம பக்தினா என்ன, அப்படி ரெண்டு விதமா பிரிப்பாங்க. தானம் தர்மத்தையும் ரெண்டா பிரிக்கிறாங்க. மோக பக்தி வந்து பாத்தீங்கன்னா அங்க போவோம், எங்க போவோம், பகவானுக்கு லோகத்துக்கு போயிடுவோம். ஆனா அதுவும் மோக பக்தி தான் சொல்றாரு. அது அங்கிரிஷி மகாராஜ் ரொம்ப அழகா விளக்குறாரு. அக்குரு ஒரு அங்கிரிஷி மகாராஜ். அங்கிரிஷி மகாராஜ் எப்படி தெரியுமா, பகவான் கிட்ட அவர் பகவான் கிட்ட வைக்கவே மாட்டார், தன்னுடைய பிரச்சனையை சொல்லவே மாட்டார், தன்னுடைய இது சொல்லவே மாட்டார். பகவானே உன் நாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் பகவானே அப்படின்னு சொல்லுவார். நீ எந்த லோகத்துல வச்சுக்க பகவானே, அதெல்லாம் பாதாளங்குது இல்லையா, நரகலோகம், அது கூட என்ன படைச்சது, பிரச்சனை இல்லை. மலம் இருக்கு இல்லையா, மலம், அதுக்குள்ள சாணி, அதாவது ஆட்டு சாணி மன சாணிக்குள்ள அந்த சாணிக்குள்ள புழு இருக்கு பாத்தீங்களா, அதை கூட என்ன படைச்சிக்கோ, என்ன மாடா கூட படைச்சிக்கோ, என்ன மரமா கூட படைச்சிக்கோ, ஏதோ ஒண்ணு என்ன படைச்சிக்கோ, என்னை பத்தி கவலையே இல்லை, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. ஆனா எங்க இருந்தாலும் ஹரிபக்தியோட சொல்லி உன் நாமத்தை சொல்றோம் பாத்தீங்களா, அது மட்டும் எனக்கு கொடு பகவானே. இதுதான் பிரேம பக்தி. நீ உன் லோகத்துல வரேன், நான் இங்க வேணும் அங்க வேணும்னு சொல்றவன் அது மோக பக்தி. இது எப்ப தெரியுமா நமக்கு தெரிய வரும், இந்த லெவல் 3வது லெவல் 4வது லெவல் பறையும் போது நீங்களே சொல்லுவீங்க. ஆனா இப்ப என்ன சொல்லுவீங்க தெரியுங்களா, முதல்ல 2 பண்ணா பகவத்கீதை படிச்சா நம்ம புண்ணியம் கிடைக்கும், நம்ம பகவான் லோகத்துக்கு போலாம் அப்படின்னு நினைப்போம். அது கிடையாது. நம்முடைய வாழ்வில் கொண்டு வரும். வாழ்வில் கொண்டு வந்துட்ட இந்த இந்த கீதையை வாழ்வில் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நம்ம அடுத்து என்ன செய்வோம், நம்ம செயல்ல கொண்டு வந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், பகவான் லோகத்துல போத்த விடா நம்ம செய்யற தர்மத்தை நம்ம செய்ய வேண்டாம்னு நினைப்பீங்க, நம்ம கடமையை செய்யலாம்னு சொல்லுவோம். ஆனா இங்க அர்ஜுனன் அந்த கடமையை செய்யாம அத்தவங்க மேல படிய போட்டுக்கிட்டே இருக்கலாம். இது தர்மமா, இது கடமையா, இல்ல இல்ல. ஹரே கிருஷ்ணா. பார்ப்போம், இன்னும் விளக்கமா படிக்கலாம். உயர்ந்த கொள்கைக்காக தாழ்ந்த கொள்கையை விட்டு கொடுக்கலாம். உயர்ந்த கொள்கைக்காக தாழ்ந்த கொள்கையை விட்டு கொடுக்கலாம். இது வேதம் சொல்லுது. மிக உயர்ந்தது எது, தாழ்ந்தது என்பதை சாஸ்திரம் வழிகாட்டும் நமக்கு, இல்லைங்களா? இப்போ உயர்ந்த கொள்கைக்காக தாழ்ந்த கொள்கையை விட்டு கொடுக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பது சாஸ்திரம் நம்மளை வழிகாட்டும். நாம தீர்மானிக்க முடியாது. நாம எப்படி தீர்மானிக்க முடியும்? நாம தீர்மானிச்சா பௌதீகம். அப்ப நாம என்ன பண்ணணும், அனநிய பக்தி, சாதனா பக்தியை நாம ஃபாலோ பண்ணணும். சாதனா பக்தின்னு சொல்லப்படுது வேத சாஸ்திரங்களை படிச்சு நாம அதை ஃபாலோ பண்ணணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப நமக்கு இந்த பற்றே நமக்கு வராது. நமக்கு ஏன் இன்பம் வேணும், நமக்கு ஏன் துன்பம் வேணும், இதை பத்தி அந்த கவலையே பட மாட்டாங்க. அவங்க பாட்டு வந்த கடமையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்ப நான் 39 பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 39. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸ்லோகம் 39. குலக்ஷயே பிரணஷ்யந்தி குல தர்மா சனாதனாஹ தமே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம் அதர்மோ பிபவத்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றான் பாருங்க, இதுல வந்து குலம் அழிவிடுவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது, இதனால் வம்சத்தில் மீதி இருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுகிறார்கள். அழகா விளக்கலாம் அர்ஜுனன், அழகா கேள்வி கேட்கலாம் பகவான் கிட்ட. குடும்ப நாசம் கெட்டு போயிடும் இல்லையா, நான் ஏன் போர் பண்ணணும், அவங்களை கொன்னுட்டா பாவம் தானே வந்து சேரும், அந்த குடும்ப பாரம்பரியமே கெட்டு போயிடுமேன்றான். அது அவனுடைய பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பார்ப்போமா, அதுக்கப்புறமா பகவானுடைய பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பார்ப்போம். பகவானுடைய பாயிண்ட் ஆஃப்னா வேதம். இப்போ அர்ஜுனோட பாயிண்ட் ஆஃப், இது நம்மளுடைய பாயிண்ட், நமக்கும் அந்த புத்தி வரும் இல்லைங்களா? இப்ப நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம பெரிய பையன் தப்பு பண்ணிட்டான், அவனுக்கு 2 குழந்தை இருக்கு, ஆனா அவனுக்கு வந்து தவறு செய்யக்கூடாது, தவறு செஞ்சிட்டான். ஜெயில போட்டது மட்டும் இல்ல, அவனை ஹேங் பண்ணிட்டாங்க, தூக்கு போட்டாங்க, அவன் இறந்து போயிட்டான், தூக்கு போட்டாச்சு. ஆனா 2 குழந்தைங்களோட எதிர்காலம் கெட்டு போச்சு. அப்படிதான் நம்ம நினைப்போம் நாம, இல்லைங்களா? அதான் அர்ஜுனன் நினைக்கலாம். என்ன சொல்றான் பாருங்க, குலம் அடிவிடுவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது அப்படின்றான். இப்ப நம்ம அந்த காலத்துல ஒரு சிப்பாய் ஒருத்தர் இருக்கிறான், அந்த வீட்டுக்கு அவன் தான் வந்து குடும்ப தலைவன், அந்த வீட்டை குடும்ப, அவனுக்கு 2 குழந்தைங்க இருக்கும், ஒரு மனைவி இருப்பாங்க. அவன் என்ன பண்ண, போர் பண்றதுக்கு வந்துட்டான், வந்து போர்ல வந்து அவன் இறந்து போயிட்டான். அப்ப அந்த குழந்தைகளுக்கு அந்த சாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம்,
எல்லா விதமான வேதங்களையும் சொல்லிக் கொடுப்பவன் யாரு? அந்த குழந்தைகள் வழி நடத்துறவன் யாரு? அதான் அர்ஜுனன் கவலைப்படுறான். தன்னுடைய பரம்பரை, நம்முடைய கோத்திரம் என்ன, நம்ம குலசாமி யாரு, நம்ம முன்னோர்கள் யாரு, நம்ம பாட்டனார்கள் யாருன்னு யார் சொல்லிக் கொடுப்பா? அவன் தான் சொல்லி தரணும் இல்லைங்களா? அர்ஜுனன் இதான் கவலைப்படுறான். இதோட விளக்கம் பார்க்கலாமா? அப்போ பிறப்பு இறப்பு வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. அப்ப அந்த பெரியோரே இறந்துட்டாங்கன்னா அது யார் சொல்லிக் கொடுப்பா அந்த குழந்தைகளுக்கு? இல்லைங்களா? அதுதான் அர்ஜுனன் கவலைப்படுறான். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. பிறப்பு இறப்பு முதல் வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்த சடங்குகளை பெரியோரே பொறுப்புன்றான். அந்த வீட்டோட தலைவன் தான் பொறுப்பு அதுக்கு. அப்ப அவங்க அந்த போர்ல கொண்டுட்டாங்கன்னா, இறந்து போயிட்டாங்கன்னா, அப்ப இந்த குடும்பம் கெட்டுதானே போகும். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் பாருங்கன்னா, அந்த காலத்துல ரெண்டு ராஜா சண்டை போட்டுப்பாங்க. யாராவது ஒரு ராஜா தோப்பான், இல்ல ஒரு ராஜா ஜெயிச்சிருவான். இதெல்லாம் நடக்கும். தோப்பான் ஜெயிப்பான், யாரவன் தோக்கறவன் இறந்துருவான், இல்ல அவனை சிறைச்சாலையில போடுவாங்க. இப்ப இந்த ராஜா என்ன பண்ணுவான்? நல்ல ராஜாவா இருந்தா, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றவன், சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றவனா இருந்தா, அந்த அங்க இருக்கிற குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரையும் பேணி காத்து அவன் என்ன செய்யணுமோ செய்வான். அதே தீய வகையில உள்ளவன் என்ன பண்ண, அகங்காரத்துல வந்தவன் அந்த வீட்டு குழந்தைங்களை போய் அந்த வீட்டு மனைவிமார்களை, இறந்தவங்களை, அந்த வீட்டுல பெம்பளைங்களை மானவங்க படுத்துவாங்க. ராஜா பண்ண மாட்டான், அவன சிப்பாய்கள், அவன் கீழே வழியில உள்ளவங்க, மக்களே பண்ணுவாங்க. அந்த ராஜா அந்த ஊர்ல போய் அந்த வீட்டு பெண்ணை மானவங்கப்படுத்தி அதன் மூலமா ஒரு குழந்தையும் உண்டாக்குவாங்க. ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கும் அந்த வீட்டுல, இவங்க போய் அந்த பிரச்சனை பண்ணி அங்க ஒரு குழந்தை உருவாக்கி விட்டுருவாங்க. அப்ப என்ன ஆகும் பாருங்க, அந்த குலம் தர்மம் மாறிடுது. அதுக்கும் பகவான் சொல்றார். அதுக்கு நம்ம அடுத்த தேதியில விரிவா படிக்கலாம், 2வது தேதியில அதை பத்தி விரிவா படிக்கலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்றாரு பாருங்க, பெரியவர்கள் இல்லை என்றால் தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்று விடலாம். எஞ்சியிருக்கும் இளைய தலைமுறை அதர்மம் செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்களை வாய்ப்பை இழக்கலாம் அப்படின்னு அர்ஜுனன் கவலைப்படுறான். அர்ஜுனோட மனநிலை அப்படி இருக்கு. அது இரக்க குணம் தான் இல்லைங்களா? அவனுடைய மக்களையும் பார்க்கறான், தாத்தா பாட்டியும் பார்க்கறான், சகோதரனையும் பார்க்கறான், மாமா பார்க்கறான், எல்லாத்தையும் பார்க்கறான். அவன் இரக்க குணம். அது ஏன் வந்தது? பற்றுனால. தன்னுடைய கடமையை விட்டான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 40வது பதம் படிச்சுட்டு இதோட முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 40வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸ்லோகம் 40. அதர்மாபிபவாத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலசத் ஸ்திரியः ஸ்திரிஷு துஷ்டாசு வார்ணேய ஜாயதே வரண சங்கரः. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மமும் தலையெடுக்கும் போது குடும்ப பெண் கலங்கம் அடைகின்றது. பெண்ணிமை சீரழிவால் விஷ்ணு குலத்தோரே தேவையற்ற சந்நிதி உண்டாகிறது. இதுதான் அவன் நம்ம முன்னாடி சொல்ல, அந்த காலத்து மன்னர்கள் அப்படிதான் பண்ணுவாங்க, அந்த காலத்து சிப்பாய்கள் அப்படிதான் பண்ணுவாங்க, அந்த காலத்து சேனாதிபதிகள் அப்படிதான் பண்ணுவாங்க. அந்த குடும்பத்துல போயிட்டு பெண்களை மானவங்கப்படுத்தி அதன் மூலியமா ஒரு குழந்தை உருவாயிட்டு, அப்ப ஏற்கனவே ஒரு குழந்தை ஒரு குளத்துல இருக்கும், இன்னொரு ஆணுக்கு பிறந்திருக்கும், இன்னொரு குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்களேன். அப்போ அந்த குல தர்மம் மாறுது இல்லையா? அதுதான் அர்ஜுனன் கவலைப்படுறான். அதுக்குதான் இன்னொரு விளக்கம் கொடுக்குறாரு பகவான். என்ன சொல்றாருன்னா, சரி நீ ஜெயிச்சிட்ட, நீ அந்த செயலை செய்வியா கேட்கிறார். அந்த செயலை நீ செய்வியா? உனக்கு அதர்மம் தெரியுது, தர்மம்னா என்ன தெரியுது, அதே மாதிரி எல்லா விதமான கோட்பாடும் உனக்கு தெரியுது. அப்போ அந்த செயலை மக்கள், உன்னுடைய சார்ந்து உள்ள மக்கள் செய்ய விடுவியா அப்படின்னு கேட்பாரு. அப்போ அப்படிம்போது செய்ய மாட்டான் இல்லையா? அப்ப நீ தானே போர் பண்ணி அவங்கள நல்வழியில கொண்டு வரணும். அப்போ நீ செய்ய மாட்டேன், நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நின்னுட்டீன்னா, அப்ப துரியோதனன் என்ன பண்ணுவான்? உள்ள பூந்து இந்த வேலைலாம் பண்ணுவான். இப்ப பாயிண்ட் அப்படிதான் வரும் இல்லைங்களா? அவன் அதர்மவாதின்னு நல்லா தெரியுது, நீயே சொல்ற. 6 விதமான அக்கிரம காரியங்கள்லாம் பண்ணியிருக்கிறான், பாவம் பண்ணியிருக்கிறான், நீ தான் சொல்ற. சொல்லிட்டு அவனை ஜெயிக்க வச்சேன்னா அப்ப நீ எப்படி ஆவ?
அப்போ உன்னுடைய தர்மம் எங்க போகுதுன்னு கேட்கிறார். அந்த கேள்வி கொஸ்டின் வருதுலாம் இல்லைங்களா? அப்போ நம்ம இதுக்குள்ள சாராம்சம் பாருங்க. வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் அவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தின் நன்மக்கள் இருப்பதாகும் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ நீ நன்மக்கள் அர்ஜுனா, நீ நன்மக்கள், நீ அதை தவறு செய்ய மாட்ட. அப்போ உன் கடமையை செய். அவன் பாவம் பண்ணிருக்கான், அவனை கொல்லு. தப்பு செஞ்சா தண்டனை கொடு. அப்ப அந்த குடும்பம் மேன்மை அடையும், அந்த சமுதாயம் மேன்மை அடையும். அதை விட்டுட்டு இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா தப்பு இல்லையா? இதெல்லாம் நம்ம அடுத்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அப்போ இதுல இந்த விஷயத்துல பாருங்க, பெண்களை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். பெண்களின் மிக முக்கியமான பங்கு என்னன்னு, நன்மக்களை பெற்றெடுத்தல், அவர்கள் சரியான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களை வளர்ப்பதே ஆகுன்றார். இது எப்ப பாருங்க, கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி கீதையில அழகா சொல்லுது. பெண் உரிமை பத்தி பகவான் சொல்லியிருக்கிறார். பெண்ணோட பங்கு என்னன்னு சொல்கிறார் வாழ்க்கையில, அதையும் சொல்லி கொடுக்குறாரு கீதையில. நம்ம அதெல்லாம் படிக்காம அடிமைத்தனமாவும் இருந்திருக்கிறோம். பெண்கள், நிறைய பெண்கள் அடிமைத்தனமா இருந்திருக்காங்க. கணவர்கிட்டயோ, மாமியார்கிட்டயோ, மாமனார்கிட்டயோ, சமுதாயத்துக்கிட்டயோ அடிமைத்தனமாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கடமை? தன்னுடைய பிள்ளைகளை நல்வழியில வளர்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சாஸ்திரம் என்ன சொல்லுது அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் பகவான் 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல சொல்றாரு பகவான், நானே மன்மதன்றார். நானே மன்மதன்றார். பகவான் மன்மதனாவும் இருக்கிறார், பகவானாவும் இருக்கிறார். அப்போ நமக்கு திருமணம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். திருமணமான பிறகு அழகான அந்த கால நேரம் பார்த்து இனப்பெருக்கம் பண்ணும்போது முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானே, நீ எனக்கு கிருஷ்ணா, நீ தான் எனக்கு மகனாக வரணும். தாயே, நீ தான் எனக்கு மகளாக வரணும்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை நம்ம கொண்டு போகணும்னு வச்சுக்கலாம். அது குழந்தை அந்த கிருஷ்ணரா பிறப்பார், ராதையே பிறப்பாங்க. நாம எப்படி நாம வழி நடத்துறோமோ, எப்படி நம்ம குடும்பத்தை கொண்டு போறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி பிள்ளைகள் நமக்கு கிடைக்கும். அந்த பிள்ளைகளை கரெக்டா வேத பாடசாலையில சேர்த்து வேதத்தை படிக்க வச்சு, அதர்மம்னா என்ன, தர்மம்னா என்ன, நம்ம முதல்லயே சின்ன குழந்தையில இருந்தே அதை ஊட்டி வந்தோம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் பாருங்க அடுத்த ஜெனரேஷன் எப்படி போகும் பாருங்க, ரொம்ப அற்புதமா போகும். நம்ம அந்த செயல் செஞ்சோமா பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. ஆனா இங்க இப்ப நம்ம அகண்ட தமிழ்நாட்டுல வேத பாடசாலை இல்ல, நிறைய கிடையாது, இருக்கு, ஆனா எங்கேயோ 1-2 கிடக்கு. அதனால நம்ம பிள்ளைகளை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி வளர்க்கல, நம்ம இதை விட்டுட்டோம், எல்லாம் பெரிய புள்ளி ஆயிட்டாங்க, சரி ஓகே, இனியாவது பேர பிள்ளையாவது எங்காவது வேத பாடசாலை சேருங்க. சேர்த்தீங்கன்னா அந்த பெண் அழகான குழந்தை பெற்றெடுப்பா. அண்ணன் தாயாவே பிறக்கிறாரோ இல்ல பகவான் கிருஷ்ணராவே பிறக்கிறாரோ, அந்த கிருஷ்ணரா பிறக்கும் போது எப்படி இருக்கும் பாருங்க அந்த குடும்பம், இல்லைங்களா? அந்த பெண் அழகா வளர்ப்பாங்க. அந்த குழந்தை வேத பாடசாலையில சேர்த்து ரொம்ப அழகா ஞானத்தை கொடுத்து எல்லா விதமான தர்மங்களையும் ஃபாலோ பண்ண செஞ்சீங்கன்னா அப்ப அந்த குழந்தை எப்படி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? சரி, பெண்களின் தனித்தத்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளனர் என்றார் பகவான். பெண்களை தனித்தத்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளனர். ஆண்களுடன் ஒப்பிட்டு சமன் செய்வதை விடுத்து தான் தனித்தத்துவத்தை போற்றி பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான வித்தியாசத்தை மதிக்க வேண்டும் என்றார் பகவான். தான் உண்மை, இல்லைங்களா? இன்னைக்கு பாருங்க, நான் பேண்ட் ஷர்ட் போட்டும் போவாங்க சில பேருங்க, சில பேர் தலை முடிய விரிச்சு போட்டு போயிருக்கிறாங்க, சில பேர் டிஷர்ட்டை போட்டுன்னு போதுங்க பொம்பளை பிள்ளைங்க. கேட்டா நான் ஆம்பளைக்கு சமம், இதுவா சமம்? அது சமம் கிடையாது, அது நாகரிகம். அதை விட்டுருங்க, அது ஒரு பக்கம் போகும். நமக்குள்ள ஒரு நாகரிகம் இருக்கு. ஆண்களுக்கு சமம் கிடையாது, நம்மளுடைய செயல தான் சமமா காட்டணும். எல்லா கோவிலையும் போனோம்னா நம்ம இவங்களை மாதாஜிங்கெல்லாம் கோவில அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தீபாதனை காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கூட இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தர்மத்தை நம்மளுடைய வேதங்களை சொல்லப்படலை. ஏன் சொல்லப்படலைன்னு பாத்தீங்கன்னா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் ஏன் நம்ம மூலஸ்தானத்துல போகக்கூடாதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அது இல்லைன்னு சொல்லல, இருக்கு. அதை நாம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதை கரெக்டா மாதாஜிங்க ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பா போகலாம். இப்பவும் பாருங்க, நம்மளுடைய இஸ்கான் கோவில்ல, கிருஷ்ணர் கோவில்ல பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க, ஆரத்தி எடுப்பாங்க கோவில்ல, இன்னைக்கும் பண்றாங்க மாதாஜிங்க. பண்ண முடியும், பண்ண முடியும். அதுக்கு பெண்கள் அந்த சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணணும், சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும். நம்ம ஆண்களுக்கு சமம் சொல்லிட்டு வேற மாதிரி நாகரிகமா நம்ம அது போகக்கூடாது, அது தவறான செயல்.
ஏன்னா நம்ம வந்து பெண்களை வந்து ரொம்ப அழகா பகவான் கட்டமைக்கப்பட்டிருக்காரு. அதுக்காக வீட்டுல வச்சு பூட்ட சொல்லல. இப்போ நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னும் போக போக நம்ம இதை பத்தி விரிவா படிப்போம். ஓகேங்களா? 41வது பதம் திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம கிளாஸ். நாளைக்கு எதுவும் கிளாஸ் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் கிடையாது. திங்கட்கிழமை அன்னைக்கு நாம அன்னைக்கு வந்து நான் டிசைட் பண்றோம், கோவில சொல்லியாச்சு. அன்னைக்கு வந்து 8:30 மணிக்கு பண்றோமா இல்ல 8 மணிக்கு ஆரம்பிக்கிறோமான்றத கோவில் வந்து முடிவு பண்ணுவாங்க. நம்ம இது பண்ணலாம். ஆனா பெரும்பாலும் 7 மணி கிளாஸ் இருக்காது. 7:30 இல்ல 8 இல்ல 8:30 இந்த 3 இதுல நம்ம பேசியிருக்கிறோம். கோவில முடிவு பண்ணி உங்களுக்கு ஒரு நாள் முன்னாடியே ஞாயிற்றுக்கிழமை இல்ல திங்கட்கிழமை காலையில உங்களுக்கு மெசேஜ் போடுவோம், குரூப்ல போடுவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபதநான பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய ஆனந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்திக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. கழிச்சு விடுங்க பேசுறாங்க.